ஒரு 2 மினிட்ஸ்ல போட்டுறேன் மாதாஜி. நோ ப்ராப்ளம் மாதாஜி, போடுங்க. ஓகே, இன்னைக்கு நாம பார்க்க போறது புருஷோத்தம யோகம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदाण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. நாம் இப்போ இன்னைக்கு 15வது அத்தியாயத்தை பார்க்க போகின்றோம். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா போட்டீங்களா? ஐ திங்க் நான் கொஞ்சம் பேர் இப்ப எல்லாருமே உங்க டிவைஸ்ல வந்து இந்த லிங்க் சாட்ல போட்டிருக்கக்கூடிய அந்த லிங்க் கொஞ்சம் நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அதாவது லெவல் 2 லிங்க் இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கீங்க. t.ly level 2 January அப்படின்னு ஜானன் கொடுத்துருக்கு. ஸோ அந்த லிங்க் நீங்க ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. இந்த சாட்ல இருக்கிறது உங்க டிவைஸ்ல ஒரு இது ஓப்பன் ஆகும், ஒரு கூகுள் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். சாரி, இது ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் மாதிரி ஓப்பன் ஆகும். அது நானும் இப்போ வந்து கிளிக் பண்றேன். கிளிக் பண்ணும்பொழுது உங்களுக்கு இந்த பேஜ் வரும். அப்போ உங்களுக்கு ஸ்க்ரீன் வந்து ஷேர் பண்றேன். ஸோ எல்லாருமே இந்த லிங்க் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ இந்த ஸ்க்ரீன் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த லிங்கை வந்து நீங்க கிளிக் பண்ணீங்கன்னாக்கா இங்க இருக்கக்கூடிய இந்த லெவல் 2 அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ லெவல் 2 அப்ளிகேஷன் ஃபார்ம்ல போயிட்டு உங்க பெயர் முழு நேம கொடுங்க. இப்ப நான் வந்து என்னோட பெயரை கொடுக்குறேன் நான் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு. ஓகே, என்னோட ஃபோன் நம்பரும் கொடுக்குறேன் 9686568534. ஓகே, என்னுடைய இமெயில் ஐடியும் கொடுக்குறேன். அது மாதிரி நீங்களும் உங்களுடைய இமெயில் ஐடி இப்ப கொடுங்க. இப்ப ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கூட நான் இப்பயே உங்களுக்கு வந்து ரெக்டிஃபை பண்ணுவேன். அதனால இந்த 3ஐயும் கொடுத்துட்டு ப்ரீபக்தி சாஸ்திரி வந்து சீரியஸ் ஸ்டடி பகவத்கீதை வந்து இன்னும் டீட்டெயிலா படிப்போம். அதோட இன்னும் 3 புஸ்தகங்களையும் படிப்போம். இது வந்து ஒரு வருஷத்துக்கு மேல போகக்கூடிய கோர்ஸ் இது. பக்தி சதாச்சார் வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த குவிஸ் கம்ப்ளீட் பண்ணி சர்டிபிகேட் ரொம்ப முக்கியம். அது நீங்க கோர்ஸ் முடிஞ்ச பிறகு நீங்க அனுப்புனா கூட போறோம். இப்ப ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுல எந்த ப்ராப்ளமும் கிடையாது. டீட்டெயிலா பகவத்கீதை படிக்கணும், ஒரு ஸ்லோகத்தையும் நம்ம வந்து வாசிக்கணும். அதனுடைய அந்த பர்பட்ல கொடுத்துருக்கிறதெல்லாம் சில அனாலஜிஸ் இல்லையா, ஓமைகள் எல்லாம் பிரபுபாதர் வந்து எவ்வாறு விளக்கி இருக்கிறார் இல்லையா. டீட்டெயில்டு ஸ்டடி வந்து ப்ரீபக்தி சாஸ்திரி. ஸோ இந்த ப்ரீபக்தி சாஸ்திரியை நீங்க கிளிக் பண்ணும் பொழுது அடல்ட் அண்ட் யூத் வந்து அதாவது 16 வயதுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு கேட்டகரியில சேர்த்திருக்கோம். ஸோ மேலும் தமிழ் செலக்ட் பண்ணீங்கன்னாக்கா வந்து அதாவது செவ்வாய் மற்றும் புதன் கிழமை வந்து 5 மணிக்கு வந்து இந்த செஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணிட்டு ஜாயின் த கோர்ஸ் நவ் அப்படின்னாக்கா அந்த கோர்ஸ் வந்து ப்ளீஸ் ஜாயின் யுவர் வாட்ஸ்அப் கம்யூனிகேஷன் ஜாயின் சேட் அப்படின்னு இருக்கும். இதுல போயிட்டு நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க ஜாயின் ஆயிடுவீங்க. அந்த குரூப்ல வாட்ஸ்அப் குரூப்ல போய் ஜாயின் ஆயிடுவீங்க. ஸோ நான் வந்து எனக்கு தேவையில்லாதனால நான் வந்து அதை கிளிக் பண்ணல. ஸோ இது ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து சீரியஸ் ஸ்டடி பத்தி. மேலும் வந்து நம்ம வெறுமனே எனக்கு வந்து சர்டிபிகேட் தேவையில்லை, என்னால சீரியஸ் ஸ்டடி பண்ண முடியாது, நான் வந்து சதாச்சார் வகுப்பு தான் சேர போறேன் அப்படின்ற சதாச்சார் எல்லாருமே சேரலாம். ஸோ எல்லாருமே சேர்ந்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா வைஷ்ணவ கலாச்சாரத்தை பற்றியும் ஆச்சாரியார்களை பற்றியும் அவதாரங்களை பற்றியும் இதெல்லாமே நாம அந்த கிளாஸ்ல வந்து சொல்லி கொடுக்க போறாங்க. அதனால வந்து நீங்க இத மீண்டும் அதே லிங்க் கிளிக் பண்ணி மேலும் அதே உங்களுடைய பெயர் டவுட் இருந்தா மீண்டும் இந்த இன்னைக்கு வீடியோல நீங்க பாத்தீங்கன்னா கூட
நீங்க வந்து இதை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். எல்லாருமே இன்னைக்கு ஃபில் பண்ணணும் நீங்க கிளாஸ்ல இப்போ. ஸோ டவுட்ஸ் இப்பயே எனக்கு கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியும். எல்லாரும் பண்ணிட்டு இருக்கீங்களா? அன்மியூட் பண்ணி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு இது எப்படி செய்யணும் தெரியாது. என் தங்கச்சி மகன் வந்துட்டு செய்ய சொல்லுது. ஓகே, அந்த லிங்க் வந்து உங்க குரூப்ல போட்டிருக்கோம். ஓகே, அந்த அந்த லிங்க் வந்து நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இது ஜாயின் பண்றது. ஓகே, இங்க நானு பக்தி சதாச்சார் கோர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பக்தி சதாச்சார் கோர்ஸ் அந்த ரேடியோ பட்டனை செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தமிழ் அப்படிங்கறது வந்து செலக்ட் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை 5 மணிக்கு ஒவ்வொரு வாரமும் ஒரு கிளாஸ் இருக்கும். சதாச்சார் கிளாஸ் ஒரு நாள் தான், ஆனா ப்ரீ பக்தி சாஸ்திரி வந்து 2 நாள் இருக்கும். இதை போய் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னாக்கா ஜாயின் த கோர்ஸ் அப்படின்னு வரும். இது எனக்கு நான் அப்பயே செலக்ட் பண்ணாதனால மீண்டும் அந்த இது காட்டுது. ஸோ வெரிஃபை பிரிட்ஜஸ் பத்தி கேக்குது. ஸோ 1 2 3 4. ஓகே, ஸோ ப்ளீஸ் ஜாயின் ஃபார் த அந்த குரூப் கம்யூனிகேஷன். இதுல போய் நான் கிளிக் பண்ணனாக்கா தமிழ் A to ஜனவரி பக்தி சதாச்சார் அப்படின்ற இந்த குரூப்ல போய் நீங்க ஜாயின் ஆயிடுவீங்க. வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க ஜாயின் ஆயிடுவீங்க. ஸோ அங்க எல்லா இன்ஃபர்மேஷனும் போடுவாங்க. சதாச்சார் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமையில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த செவ்வாய் புதன்ல இருந்து லெவல் 2 கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, ஸோ டேட்ஸும் நான் சொல்லிட்டேன். உஷா மாதாஜி வந்து டியூஸ்டே அண்ட் வெட்னஸ்டே ரொம்ப நல்லா எடுப்பாங்க. ஸோ டியூஸ்டே வெட்னஸ்டே வந்து நீங்க வந்து சீரியஸ் ஸ்டடி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அதுல ஜாயின் ஆயிடுங்க. அடுத்து வெறுமனே சதாச்சார் மட்டும் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் எல்லாருமே வந்து சதாச்சார்ல ஜாயின் ஆயிடுங்க. ஓகே, ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? எனி டவுட்ஸ்? ஸோ இதுல லைவ்ல தான் போயின்னு இருக்கு. ஸோ நீங்க வந்து மீண்டும் ஒரு முறை இதை வந்து இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாக்கா நீங்க வந்து இது பண்ணிக்கலாம். எஸ், லோகநாயகி கோபி மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி, சாந்தி மாதாஜி, ஸோ ஸ்ரீ ஷமீனா மாதாஜி, அதாவது லதா சுந்தரராஜன் மாதாஜி எதுல போய் பண்ணனும்? ஓகே, थैंक यू மாதாஜி. எதுல போய் பண்ணனும்? எனக்கு அந்த இது கிடைக்க மாட்டேங்குது. சரியா மாதாஜி? சாட்ல பாருங்க, ஒரு லிங்க் போட்டுருக்கோம். சாட்ல பார்க்கணுமா? சாட்ல லிங்க் இங்க போட்டிருக்கோம் பாருங்க. थैंक यू மாதாஜி. சோ இங்க சாட்ல பாருங்க லிங்க் போட்டிருக்கோம். அதோட நீங்க எந்த 7 மணி குரூப்லயும் வந்து இந்த லிங்க் ஷேர் பண்ணிருக்காங்க. ஓகே, இத நீங்க கிளிக் பண்ணீங்கன்னாக்கா அது ஓபன் ஆகும் அந்த பேஜ். ஜாயின் இன் சதாச்சார் குரூப் அதாமா? இல்ல வேற எதுல போணும்? டாப் ஹியர் டு சாட். மேல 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 மாதாஜி இங்க பாருங்க. லோகநாயகி மாதாஜி பண்ணிருக்காங்க. அதுக்கு மேல பாருங்க ஒரு லிங்க் இருக்கா? ஒரு லிங்க் இருக்கு. அத கிளிக் அத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணுங்க. 2023. ஓகே மாதாஜி. இப்ப பேரு, உங்க ஃபோன் நம்பர் பண்ணிடுறேன். பண்ணிடுறீங்களா? ஓகே ஓகே, சிம்பிளா தான் இருக்கு. வேற யாருக்காவது இது டவுட்ஸ் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, थैंक यू எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஆல்ரெடி இருக்கிறவங்க லெவல் 2ல இருக்கிறவங்க ரெஜிஸ்டர் பண்ண வேண்டாம். ஏன்னா பழைய டிவோட்டிஸ் கூட இங்க ஜாயின் பண்றதுனால அதை சொல்றேன். ஒன்லி ஃபார் நியூ டிவோட்டிஸ். இல்ல யாரெல்லாம் இதுவரையில அப்ளை பண்ணலையோ பழைய டிவோட்டிஸா இருந்தாலும் அவங்களும் இதுல அப்ளை பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ எல்லாருமே இதை பண்ணிடுங்க. சதாச்சார் எல்லாருமே ஜாயின் ஆகுங்க. இந்த வாட்டி சதாச்சார் வந்து செல்வம் பிரபு எடுப்பாரு சண்டே 5 மணிக்கு. அதற்கான லிங்க் அந்த குரூப்ல வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதே மாதிரி ப்ரீ பக்தி சாஸ்திரி வந்து உஷா மாதாஜி எடுப்பாங்க. அவங்க வந்து செவ்வாய் மற்றும் புதன் வந்து 5 மணி கிளாஸ் எடுக்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த 2 கிளாஸஸ் வந்து நீங்க லெவல் 2, இந்த லெவல் 2 முடிச்ச பிறகு நீங்க வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலாம். ஓகே, டீடைல்டு ஸ்டடி. ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா லெவல் 2 கிளாஸஸ் பத்தி? எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அந்த குரூப் நாளைக்கு சாட் ஓபன் பண்ணும்போது நீங்க அப்போ டவுட்ஸ் எதுவா இருந்தாலும் அங்க போடுங்க. கண்டிப்பா நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் இருக்கோம். ஸோ எப்படி மாதாஜி கிட்ட கேட்கறது அப்படின்னு சங்கோஜம் எல்லாம் பட வேண்டியதே கிடையாது. படிக்கிறதுக்குன்னு வந்த பிறகு நம்ம வந்து படிக்கிறதுக்கு எந்த வயது வரம்பும் கிடையாது இல்லையா? அதனால அதை தெரிஞ்சுக்கிறது வந்து நம்ம டவுட்ஸ் இருந்தா நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சாட் எப்படி 2 மணி நேரம் ஓபன் பண்ணி வைக்கிறோம். நீங்க டவுட்ஸ் எதுவா இருந்தாலும் ஒரு வாய்ஸ் மெசேஜ் கூட வந்து எனக்கு இது கிளாரிஃபை பண்ணுங்கன்னு, எனக்கு கொஞ்சம் இதை வந்து சந்தேகம் இருக்கு, எனக்கு நிவர்த்தி பண்ணுங்கன்னு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வச்சா கூட நாங்க கண்டிப்பா உங்களுக்கு வந்து டைப் பண்றதுக்கு கஷ்டமா இருந்தா தமிழ்ல அப்படிங்கிற இங்கிலீஷ்லயோ தமிழ்ல கஷ்டமா இருந்தாலும் வாய்ஸ் மெசேஜாவது வைங்க. அந்த ஃபெசிலிட்டி இருக்கு. 2 மணி நேரம் நம்ம பபிதா மாதாஜி உங்களுக்கு ஓபன் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ டவுட்ஸ்
எதுவா இருந்தாலும் நீங்க செஷனை பத்தி ரிலேட்டட் எப்படி இருந்தாலும் நீங்க வந்து என்கிட்ட கேட்கலாம். அதை பத்தி யோசிக்க வேண்டாம், தவறுதலாக இருக்கணும்னு நினைச்சுட்டு இருக்கு. ஏன்னா டவுட் வந்து எப்படிப்பட்டதுன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அவரவர்களுடைய புரிதலின் அடிப்படையில தான் டவுட்ஸ் வரும். அதனால நம்ம அது தவறாகவே நினைக்க மாட்டோம். நீங்க வந்து கண்டிப்பாக கேட்கலாம். ஸோ நாம இன்னைக்கு புருஷோத்தம யோகத்தை பற்றி பார்க்க போறோம். அதாவது புருஷர்களிலே உத்தமமானவர் எல்லாம் வல்ல இறைவன், அவரை பற்றி நாம பார்க்க போகின்றோம். ஸோ ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நாம் இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ இந்த 15வது அத்தியாயத்தினுடைய சுருக்கம், அதாவது நம்ம வந்து இந்த தலைப்புகள் பற்றற்ற டிட்டாச்மெண்ட் அண்ட் சரண்டர், இதை பத்தி நாம வந்து படிக்க போறோம். முதல் 5 ஸ்லோகத்துல ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு செல்லக்கூடிய மார்க்கம் இல்லையா? எப்பொழுது நாம பௌதிகத்திலிருந்து நம்முடைய அதாவது ஈர்ப்பை நாம அட்டாச்மெண்ட்டை நம்ம விட்டுறோமோ அப்ப வந்து ஆன்மீகத்தின் தரப்பில் வந்து செல்வதற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்க பெறுகின்றது. மேலும் இந்த உலகின் நமது பராமரிப்புலா கிருஷ்ணரின் நிலையை பற்றி உணர்தல், பகவானுடைய நிலை பற்றி மேலும் உணர்றது. 15.15 ஸ்லோகம் ரொம்ப அற்புதமான ஸ்லோகம், அதையும் நம்ம பார்க்க போறோம். வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களுடைய சுருக்கம், வேதங்களாலும் மற்றும் அனைத்திலுமே வந்து பகவானை பற்றி தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ குய்யதமம், இது குய்யதமம், அதாவது குய்யதமம் என்றால் எவ்வாறு பகவானுக்கு திருத்தொண்டு புரியறது இல்லையா? சம்பந்தம், அபிதயா, பிரயோஜன் இல்லையா? பிரயோஜன் என்பது நாம ஆற்றக்கூடிய அதாவது பக்தி தொண்டு தான் பிரயோஜன் ஆக்சுவலி. அதனால் நாம் என்ன நன்மை நமக்கு? அவருடைய தலத்தை அதாவது பாதங்களை சென்று சேருகின்றோம். அதுதான் நம்மளுடைய இலக்கு கூட இல்லையா? வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுடைய இலக்கும் அதுதான். எஸ் எஸ் லலிதா கண்ணன் மாதாஜி வாசிங்க. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத பஞ்சதசோऽध्याय புருஷோத்தம யோகः. ஸ்ரீ பகவானுவாச்ச ஊர்தமூலமதசாகம் அஸ்வத்தம் பிராஹுரவ்யயம் சந்தான்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேத ச வேதவித். ஹரே கிருஷ்ணா. ஊர்த்வ மூலம், மூலம் என்றால் அதாவது ஆணி இல்லையா? மூலம் என்றால் மேல் நோக்கிய அதாவது வேர்கள். சோ ஏதாவது ஒரு ஆலமரத்தை நம்ம எடுத்துக்கொண்டா அந்த விழுதுகளை வந்து இந்த இடத்துல வந்து மேல் நோக்கிய வேர்களாக கருதப்படுகின்றது இல்லையா? விழுதுகள் எப்பவுமே வந்து அப்படியே அதாவது மெல்லிசா இருந்து கீழே வரும்போது என்னாகும்? அப்படியே விரிஞ்சி படர்ந்து விடுகின்றது. சில விழுதுகள்லாம் தொங்கின்னு தான் இருக்கும், சிலது அப்படியே பூமியோட ஒட்டிண்டு அதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வேர்களோட வேர்களா கலந்துட்டு இருக்கும் இல்லையா? சோ இந்த இடத்துல அஸ்வதம் என்றால் அதாவது அரச மரம். ஜென்ரலா ஆலமரமும் அரச மரமும் ஒரே பொட்டானிக்கல் ஃபேமிலி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா உயிரியல் என்று சொல்லுவாங்க இல்லையா, பயாலஜிக்கு, அந்த குடும்பத்தை சார்ந்தது, ஒரே குடும்பத்தை சார்ந்தது. அதனால்தான் அஸ்வதம் தான் நம்ம எல்லா இடங்களிலுமே நம்ம அரச மரத்தை தான் பகவானுடைய சுரூபமாக நம்ம வந்து தரிசனம் செய்வோம், வணங்குவோம். ஆனால் ஆலமரம் வந்து அதுவும் வந்து பகவானுடைய சொரூபமாக சொல்லப்படுகின்றது. இந்த ஆலமரத்தில் இருக்கக்கூடிய அம்சங்களை வைத்து இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய மனிதர்களுடைய நிலைகள் இல்லையா, குணாதிசயங்களுக்கேற்ற வாழ்நிலைகள், நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகங்களில் இருக்கக்கூடிய வாழ்நிலைகள், அதை பற்றியெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. இந்த உண்மையான ஆலமரம் வந்து எந்த இடத்துல இருக்குனாக்கா ஆன்மீக உலகத்தில் இருக்கின்றது. அனைத்துமே நம்ம இந்த பிரபஞ்சத்தில் பார்க்கறது எல்லாமே பிம்பம் தான். அதாவது மேல் உலகத்தில் என்ன இருக்கின்றதோ அதனுடைய பிம்பமாக தான் நாம் இந்த இடத்துல, அங்கே உண்மை இருக்கின்றது, இங்கே வந்து நம்ம வந்து அதாவது நம்ம வந்து அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து அதனுடைய பிம்பத்தை தான் நாம் இங்க காண்கின்றோம் என்று சொல்லப்படுகின்றது. சோ மேல இருக்கக்கூடிய ஆலமரம் வந்து உண்மையான மரம், ஆனால் அதனுடைய நிழல் பிம்பத்தை போல் இருக்கக்கூடிய இதுதான் வந்து இந்த பிரபஞ்சத்தில் நாம் காண்கின்றோம். சோ மேல் நோக்கிய கிளைகள், எல்லா மரங்களுக்கும் மேல் நோக்கிய கிளைகள், ஆனா இது வந்து கீழ் நோக்கிய கிளைகளாகவும் மேலும் வேத பதங்கள் எல்லாமே இலைகளாகவும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் ஆவான். அதாவது இந்த மரத்தினுடைய அதாவது ஒவ்வொரு பகுதியுமே ஒரு செயலுக்கு வந்து ஒப்பிடப்படுகின்றது. சோ இதனுடைய
இலைகளை வந்து நம்மளால எண்ண முடியாது இல்லையா? சோ வேத பதங்களையும் நம்மளால எண்ணவே முடியாது. இப்ப பாகவதம் எடுத்துட்டீங்கன்னாக்கா 18,000 ஸ்லோகங்கள், நம்ம பகவத்கீதை எடுத்துட்டாக்கா 700 ஸ்லோகங்கள். அந்த மாதிரி எண்ணிலடங்காத பதங்களை கொண்டதுதான் வந்து இந்த ஆலமரம். அது போல வந்து வேதங்கள் அனைத்துமே வந்து எண்ணிலடங்காத பதங்களை கொண்டது. மேலும் கீழ்நோக்கிய வேர்கள் மேல் நோக்கிய வேர்கள் மற்றும் கீழ் நோக்கிய கிளைகள், இதுவும் வந்து நமக்கு ஒரு ஓமை தான். அடுத்த ஸ்லோகத்துல அதை பத்தி நாம வந்து பார்க்க போறோம். சோ ஒருவர் இந்த மரத்தினுடைய அந்த இயற்கையை வந்து உணர ஆரம்பித்தால் வேதங்களையும் அதனோடு ஒப்பிட்டு அவர்கள் வந்து உணர ஆரம்பிப்பார்கள். எஸ், ஸோ இந்த பிக்சர்ல நம்ம முதல்ல ஒரு வாட்டி பார்த்துடலாம். ஸோ நம்ம இந்த மரத்தினுடைய மெயின் கிளை, அதாவது சென்டர் ஸ்டெம் இருக்கு இல்லையா, அதாவது மெயினா போகக்கூடிய அந்த கிளை வந்து எப்பவுமே ஒரே நேர்கோட்டுல போகக்கூடிய கிளை வந்து எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கின்றது என்றால், மனதை இந்த பக்கம் அந்த பக்கமே வந்து அலைப்பாயாமல் ஒரே திடமான மன உறுதியோடு செயல்படுபவர்களுடைய சுபாவத்திற்கு ஒப்பிடப்பட்டிருக்கின்றது. அவர்களுடைய இலக்கு வந்து பகவானை அடைவது ஒன்றுதான், அவருடைய பாதங்களை சேர்வதுதான் என்பது அந்த இலக்கு. அவர்கள் வந்து இந்த பிரம்மலோகத்திற்கு மேல வந்து பிரம்மலோகம் டாப் மோஸ்ட்ல அந்த இடத்திற்கு வர வரைக்குமே அவர்களால முயற்சி செய்ய முடியும். இது தியான பயிற்சிகள்ல இருக்கக்கூடியவர்கள், யோகிகள். ஆனால் பக்தர்களுக்கு இதெல்லாம் பாஸ் பண்ணி போக வேண்டிய அவசியமே கிடையாது. பக்தர்களுக்கெல்லாம் டைரக்டாவே வந்து வைகுண்ட கோலோகம், அவர்கள் விடுதலை அடைந்த தன்மையை அடைந்திருந்தால் பகவான் அவரை வந்து விடுதலை, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் பொழுதே அவர்கள் பக்குவம் அடைந்தால் விடுதலையை வந்து பகவான் வந்து கொடுக்கின்றார். மேலும் இந்த மரத்துல வந்து வெவ்வேறு உயிர்வாழிகள் இருப்பது இந்த பிரபஞ்சத்தினுடைய உயிர்வாழிகளுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது இல்லையா? நாம் எல்லாம் மனிதர்களிலே 3 குணாதிசயம் உள்ளவர்கள் இல்லையா? ஒருத்தங்க வந்து அதாவது தர்மமான காரியங்களில் ஈடுபடுபவர்கள், அதுதான் வந்து ரிலிஜியாசிட்டி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் வந்து அது வந்து சத்துவ குணத்தில் இருப்பவர்களுடைய செயல்பாடுகள். அடுத்து வந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட், அதாவது பலநோக்கு செயல்கள். அதாவது அந்த மரத்துல இருக்கக்கூடிய பழங்கள் இல்லையா, அதை வந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட். ஏன்னா நம்ம ஆற்றக்கூடிய கர்மங்கள் அனைத்துமே வந்து பலனை எண்ணிக்கொண்டு செய்பவர்கள், அதாவது ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு வந்து இந்த பழங்கள் கிட்ட வரும்பொழுது அதை எக்கனாமிக் டெவலப்மெண்ட்னு பண்ணியிருக்காங்க. மேலும் புலன் நுகர்ச்சி செயல்கள், அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷன், அவங்க வந்து தாம்சிக் இயல்பு. ஸோ இந்த 3 விதமான மனிதர்களும் இந்த ஆலமரத்திலே இருக்காங்க. அதோட விலங்குகள், பற்பல உயிர்வாழிகள் அனைத்துமே இந்த ஆலமரத்துல வந்து கூறப்பட்டிருக்கின்றது. நமக்கு மேல இருக்கக்கூடிய அதாவது உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் கூட இந்த ஆலமரத்துல இருக்காங்க. தேவர்கள் இல்லையா, ஜனலோகத்துல இருக்கிறவங்க, தப்போலோகத்துல இருக்கிறவங்க, அனைத்து உயிர்வாழிகளும் இந்த ஆலமரத்திலே உண்டு. அதாவது தர்மத்தை அறிந்தவர்களும் ஆற்றக்கூடிய செயல்கள் அப்படிப்பட்டவர்களும் இந்த மரத்தில் உண்டு. மேலும் வந்து அதர்மம் புரிபவர்களும் இந்த மரத்தில் வந்து அதாவது காணப்படுகின்றார்கள். அப்படின்றா இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான் இல்லையா? சோ நல்லவர்களும் உண்டு, தீயவர்களும் உண்டு. சோ மேலும் பற்பல அதாவது உயிர்வாழிகளும் இந்த பிரபஞ்சத்தில் உண்டு. சோ யார் ஒருவர் வந்து பிரம்மலோகத்தை கடந்து செல்கின்றார்களோ அவர்கள் வந்து பிரிஜா ரிவர் இல்லையா, அதாவது காரணக்கடலை தாண்டி அதுக்கப்புறம் பிரம்ம ஜோதிரை கடந்து வந்து பகவானுடைய திருநாட்டை சேருகின்றார்கள். அது ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய அந்த சினம், அதாவது அந்த அதாவது மரத்தினுடைய அந்த தண்டு இல்லையா, அந்த பகுதியில செல்பவர்கள். அப்படின்னா மனசு ஒருநிலைப்படுத்தியவர்கள், ஒரே ஒரு எண்ணத்தோடு தன்னுடைய செயல்களை எல்லாம் செய்பவர்கள். ஆனால் பல எண்ண ஓட்டம் உடையவர்களுக்கு வந்து இந்த மரத்தினுடைய கிளைகளாக அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே ஆலமரத்தினுடைய கிளைகளுக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. சோ பல கிளைகளுடைய ஆலமரம் வந்து அது எந்த இடத்துல நிறைவு பெறும் என்பது நமக்கு தெரியாது இல்லையா? அது போல ஒருவன் வந்து இந்த அதாவது விடுதலை அடையாத இருக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய இல்லையா, அதாவது ரஜோ மற்றும் தாம்சிக் இயல்பில் இருக்கிறவங்க, அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே இந்த பல கிளைகளுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறு அவர்கள் ஆற்றக்கூடிய செயல்கள் அனைத்துமே பலநோக்கு செயல்களாக இருக்கின்றது. அவர்கள் பந்தப்பட்டு மீண்டும் இந்த புவி வாழ்க்கையில் அவர்கள் வந்து பிறவி அடிக்கின்றார்கள். கீழ் நோக்கிய வேர்கள் இல்லையா, சாரி மேல் நோக்கிய வேர்கள்
கீழ்நோக்கிய கிளைகள் வந்து நமக்கு வந்து நம்முடைய எண்ண ஓட்டத்தை, மனிதனுடைய எண்ண ஓட்டத்திற்கு வந்து அது ஒப்பிடப்பட்டுள்ளது. நாம சத்வத்துல இருக்கோமா, இல்லை வந்து ரஜோல இருக்கோமா, இல்ல தாம்சிக்ல இருக்கிறோமா அப்படிங்கிறது எல்லாமே அந்த கிளைகள் வந்து எடுத்துரைக்கும். மேலும் விழுதுகள் தான் மேல் நோக்கிய வேர்கள். அது வந்து கீழ்நோக்கி வரக்கூடிய அந்த வேர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அகலமாக விரிந்திருக்கும். மேல போக போக அது வந்து அதாவது அதனுடைய திக்னஸ் வந்து குறைவா இருக்கும். ஆனா கீழே வர வர அப்படியே பறிந்து விடும் அந்த ஆழமரத்தினுடைய விழுதுகள் இல்லையா. மேல் நோக்கிய வேர்கள் அது எதை குறிக்கிறது என்றால் நம்ம வந்து அதாவது புலன் நுகர்ச்சி செயல்களில் ஈடுபடும் பொழுது ஸ்ட்ராங் கன்விக்ஷன், நம்ம மீண்டும் வந்து ஊர்ஜிதமாக இந்த பிரபஞ்சத்தில் வந்து நாம பிறவி எடுக்கின்றோம் இல்லையா. சோ அதை வந்து குறிக்கின்றது. எஸ் வாசிங்க மாதாஜி. இந்த வேர்களை எல்லாம், இந்த மரத்தை நாம வந்து கண்டிப்பாக டிசையர் ட்ரீ இது இல்லையா. நம்ம ஆசைகளை எல்லாமே அதாவது எடுத்துரைக்கக்கூடிய அந்த ஆலமரம். அந்த மரத்தை நாம வந்து பற்றின்மை எனக்கூடிய ஆயுதத்தால வெட்டி சாய்க்க வேண்டும். இல்லை என்றால் நாம இந்த மரத்திலே நாம வந்து வேரூன்றி இந்த பூமியிலே நாம வந்து நிரந்தரமாக தள்ளப்படு விடுவோம். அதனால இந்த மரத்தை வேரோட நாம வந்து சாய்க்க வேண்டும். எஸ், செகண்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. அதோர்த்வம் பிரசுதாஸ்தஸ்ய சாகா குணப்பிரவృத்தா விஷய பிரவாலாஹ அதஷ்ச மூலான்யனுசந்ததானி கர்மானுபந்தீனி மனுஷ்யலோகே. கர்மாணி பந்தீனி மனுஷ்யலோகே. கர்ம பந்தனத்தை யாருக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றது? இந்த உயிர் வாழிகளுக்கு இல்லையா. இம்மரத்தினுடைய கிளைகள் ஜட இயற்கை முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு இல்லையா. இந்த கிளைகள் வந்து முக்குணங்கள், அது ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி, அதாவது பிராமணர்கள் வந்து அவர்கள் வந்து சத்துவ குணத்தில் இருப்பவர்கள், அவர்கள் ஆற்றக்கூடிய கடமைகள் அனைத்துமே தர்ம காரியங்களாக இருக்கும். மேலும் ரஜோல் இருக்கக்கூடியவங்க வந்து எக்கனாமிக் பொருளாதார முன்னேற்றத்தில் வந்து செயல்படுவார்கள். தாம்சிக் இயல்பில் இருக்கிறவங்க எல்லாருமே புலன் நுகர்ச்சி செயல்களில் ஈடுபடுவார்கள். சோ இப்படி 3 வகையான குணங்களால் இருக்கக்கூடிய அந்த ஜட இயற்கையினுடைய இந்த முக்குணங்களால் வளப்படுத்து. சோ எல்லா உயிர் வாழிகளுமே அந்த மரத்தில் இருக்கின்றது இல்லையா. மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றது. சோ உப கிளைகள் இல்லையா, புலன் இன்ப விஷயங்கள் ஆகும். அதாவது செகண்டரி பிரான்ச்சஸ் சொல்றோம். அந்த மடத்துல வந்து நிறைய கிளைகள் இருந்தால் அது வந்து புலனின்ப விஷயங்களாக கருதப்படுகின்றது. ஒரு மனிதனுடைய ஆசைகள் வந்து அளவிட முடியாத கிளைகளை கொண்டதுதான் இல்லையா. இப்படி போனா நமக்கு நல்லது கிடைக்குமா, இப்படி போனா இது கிடைக்குமான்னு எதிர்பார்ப்புகளோடு செய்கின்றோம் இல்லையா. இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேல்கள் வந்து பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டது. ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், அதாவது நம்மள மீண்டும் மீண்டும் இந்த புவி வாழ்க்கைக்கு தள்ளக்கூடிய அத்தகைய நிலையில் நம்முடைய செயல்கள் எல்லாம் அமைய பெறும். அது கீழ்நோக்கிய அதாவது அந்த விழுதுகள் வந்து சொல்லப்படுகின்றது. எஸ், 15.3 and 4 ரெண்டு வாசிங்க மாதாஜி. ந ரூபமஸ்யேஹ ததோபலப்யதே நாந்தோ ந சாதிர் ந ச சம்பிரதிஷ்டா அஸ்வத்தமேனம் சுவிரூட மூலம் அசங்கசஸ்திரேண திருடேன சித்வா ததப் பதம் தத் பரிமார்கிதவ்யம் யஸ்மின் கதான நிவர்த்தந்தி பூயः தமேவ சாத்யம் புருஷம் பிரபத்யே யத பிரவிருத்தி பிரசுதா புராணி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ இந்த மரத்தினுடைய ஹிஸ்டரிய பத்தி படிக்க போறோம். இம்மரத்தின் உண்மை உருவம், இப்ப நாம பார்க்கக்கூடிய இந்த உருவம் வந்து பிம்பம் தான். இந்த இடத்துல பர்வர்டட் ரிஃப்ளெக்ஷன். உண்மையான மரத்தினுடைய நிழலைத்தான் நாம் இந்த இடத்துல, பிம்பத்தை தான் நாம் இந்த இடத்துல பார்க்கின்றோம். இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. உண்மையான உருவம் இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது. மேல இருக்கக்கூடிய அதாவது வைகுண்டத்தில் இருக்கின்றது. இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்று யாராலுமே புரிந்து கொள்ள முடியாது. ஜென்ரலி இது வந்து பிரம்மதேவருடைய, அதாவது பிரம்மலோகத்திலிருந்து தான் இதனுடைய ஆணிவேர் தொடங்குகின்றது என்று சொல்லப்படுகின்றது. நம்ம அந்த பர்பஸ்ல படிச்சா அதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஆனா உண்மையிலே அது எங்க தொடங்குகின்றது, எங்கிருந்து தொடங்கியிருக்கு, எங்க முடியும், இது எவ்வளவு விஸ்தாரத்திற்கு இது செல்கின்றது என்பது யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. உண்மையிலே கூட இந்த இடத்துல ஆலமரத்தை நாம பார்த்தா அந்த விழுதுகள் எந்த
எத்தனை தூரம் வரலையும் வந்து அது உள்ள போயிருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த மரத்தினுடைய ஆணி வேர் எல்லாமே எந்த தொலைவுக்கு சென்று இருக்குன்னு நம்மளால கண்டுபிடிக்க கூட முடியாது இல்லையா? பிம்பமா இருக்கக்கூடிய அந்த மரத்தை நம்ம ஆழம் காண முடியாது என்று இந்த இடத்துல நாம புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? எங்கே இருக்கின்றது என்பதை யாராலுமே இதனுடைய அஸ்திவாரம் பேஸ் எங்க இருக்குன்றது வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் பலமாக வேர் ஊன்றி உள்ள இந்த ஆசை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா டிசையர் ட்ரீ இல்லையா? ஆசை எனக்கூடியது நம்ம மனசுல வரக்கூடியது இல்லையா? அதை கண்டிப்பா நம்ம வெட்டி சாய்க்கணும் இல்லையா? அந்த மரத்தை நாம எப்படி வெட்டி சாய்க்க முடியும்? பலன்கள் மேல் பற்றற்ற நிலையில் நாம வந்து நாம் செயல்படும் பொழுது அந்த மரத்தை நாம வந்து வெட்டி சாய்த்து விடலாம். சோ இது ஒரு மனிதனுடைய ஆசைக்கு ஒப்பிட்டப்பட்டுள்ளது இந்த மரம். நீங்க இஸ்கான்ல போனீங்கன்னாக்கா, ஏதாவது பெங்களூர் இஸ்கான்ல கூட உண்டு டிசையர் ட்ரீன்னு ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. அதாவது டிசையர் ட்ரீ என்னன்னாக்கா மனிதனுடைய ஆசை எவ்வாறு அதனுடைய நிலையை வச்சு நம்ம வந்து இந்த மரத்தை நம்ம ஒப்பிடுகின்றோம். அவனுடைய மனசு எவ்வாறெல்லாம் வந்து செயல்படுகின்றது. அவனுடைய மனசு பக்குவமா இருந்தா ஒரே கிளையில் வந்து நேரான கிளையில வந்து அவனுடைய மனசு செல்கின்றது என்றால் அவன் ஸ்திரமான புத்தி உடையவனாக இருக்கின்றான். மேலும் பிரம்மலோகத்தை கடக்கக்கூடிய அந்த பக்குவத்தை அவன் பெறுகின்றான். இல்லை அவனுடைய மனது வந்து இருமனமாக இருந்தால் டியூவாலிட்டியில இல்லையா? சோ இதுவும் வேண்டும் அதுவும் வேண்டும் அப்படின்னு நம்ம இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பக்கம் நம்ம தாவறோம் இல்லையா? அப்படிப்பட்ட மனசு இருந்தா அவனுடைய மனது வந்து பல கிளைகளுடைய மரத்துக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. அதாவது இந்த ஆலமரத்திற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. சோ இந்த கிளை எப்படி இருக்கும்? ஒரு கிளை ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு கிளை இன்னொரு மாதிரி இருக்கும் இல்லையா? சோ அதாவது ஒவ்வொரு செயலுக்கு வந்து அவர்கள் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் வந்து பல கிளைகளுக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. சோ மேலும் அந்த அவன் மனிதனுடைய அதாவது பலநோக்கு கர்மங்கள் அனைத்துமே அந்த ஆலமரத்தினுடைய விழுதுக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அந்த மரத்தை வந்து ஆணிவேர் வந்து எங்க தொடங்கி எங்க முடிஞ்சிருக்குன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதாவது மேலும் அந்த மரத்தினுடைய இலைகள் வந்து வேத பதங்களுக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. எண்ணிலடங்காத வேத பதங்கள் உண்டு இல்லையா? அதற்கு வந்து அது ஒப்பிடப்பட்டுள்ளது. சோ இந்த மரத்தினுடைய பல கிளைகள் மேலும் வந்து ஒரு மனிதனுடைய குணாதிசயங்களுக்கும் வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய அதாவது இந்த ஜட இயற்கையினுடைய குணாதிசயங்களுக்கும் வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. ஒரு மனிதன் சத்துவத்தில் இருந்தால் அவனுடைய செயல்பாடு வேறு மாறி இருக்கும் இல்லையா? எதையுமே சகித்து கொள்ளக்கூடிய மன கட்டுப்பாடு அவன் இடத்துல இருக்கும். அதே ரஜோகுணத்துல இருந்தா கோபத்தை தான் வெளிப்படுத்துவான். மேலும் தாம்சிக்ல இருந்தா அவனுக்கு அது புரியவும் புரியாது இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு நிலைகள் எல்லாமே வந்து இந்த மரத்தினுடைய வெவ்வேறு கிளைகள்ல இருந்து நாம பகிர்ந்து கொள்கின்றோம். சோ இப்படிதான் அந்த ஓமையை வந்து நாம வந்து கம்பேர் பண்ணிக்கணும். பலமாக வேர் ஊன்றியுள்ள இந்த மரத்தை நாம வந்து ஆசை எனக்கூடிய அந்த மரம் இந்த மனிதனுடைய ஹிருதயத்தில் தோன்றுகின்றது இல்லையா? அந்த ஆசை என்னும் மரத்தை நாம வந்து வெட்டி சாய்க்க வேண்டும். இந்த ஆலமரம் வந்து ஸ்ட்ராங். ஆசை வந்து எதுக்கு வந்து எப்படி ஆசை வந்து ஸ்ட்ராங்கான ஒரு இதுல நிக்குதோ இதை அடைஞ்சே திறனும். காமமாக இருக்கக்கூடிய அந்த ஆசையை வந்து நாம வந்து அதாவது மேலும் வெளிப்படுத்தும் பொழுது நாம வந்து அதனுடைய பலனை நாம வந்து அனுபவிக்கின்றோம். ஆனால் அந்த காமத்தை போன்று இருக்கக்கூடிய ஆசையை நாம வந்து எவ்வாறு வெட்டி எறிய முடியும் என்றால் பற்றின்மை என்னும் ஆயுதத்தால தான் அந்த ஆசை எனக்கூடிய அந்த ஆலமரத்தை நம்மளால வெட்டி சாய்க்க முடியும் இல்லையா? பற்றின்மை இல்லாவிட்டால் நாம அந்த ஆசைகள் வந்து வளர்த்து கொண்டே போய் நாம் அந்த செயல்களில் ஈடுபட்டு அந்த கர்ம பலன்களில் வந்து நாம பந்தப்பட்டு விடுகின்றோம் இல்லையா? பாவ புண்ணியங்கள் எதுவா இருந்தாலும் அதை நாம அனுபவிக்க வேண்டியதுதான். சோ அதை வந்து நம்ம மாற்றி அமைக்க முடியாது. சோ அதனால பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதி கொண்டு அதாவது ஸ்ட்ராங்கா இருக்கணும். நம்ம ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இல்லையா? வெட்டி சாய்க்க வேண்டும். பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் நாம திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடம் இருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ யாரிடம் இருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். சோ இதுல நம்ம ஒரே ஒரு அனலாஜி, நம்முடைய மனசு நாம எவ்வாறு நினைக்கின்றோம், எதை செய்யணும்னு நினைக்கிறோம் இல்லையா? நம்முடைய செயல்படும் முறையை வைத்துதான் ஆலமரத்தினுடைய ஸ்ட்ரக்சருக்கு வந்து அதாவது அதனுடைய விழுதுகள் மற்றும் அதனுடைய கிளைகள் இது எல்லாத்துக்குமே ஒப்பிடப்பட்டுள்ளது. ஓகே, ஆலமரமும் நம்முடைய ஆசையும் வந்து எப்படியெல்லாம் செயல்படும் என்பதை தான் இந்த பதங்களிலிருந்து நாம தெரிந்து கொள்கிறோம். ஏதாவது டவுட் இருந்தா கடைசியில மீண்டும் கேளுங்க. எஸ் निर्माण मोहाजित संग दोषा
அத்யாத்ம நித்யா வினிவிருத்த காமா द्वन्द्वैर्विमुक्ता सुखसङ्कैः गच्छन्त्यमूढा पदमव्ययं तत्. எஸ், அதாவது இந்த ஆசை எதனால வருகின்றது? நமக்கு பொய் கௌரவம் இல்லையா, போலியான வரட்டு கௌரவம், அடுத்தவங்க முன்னாடி நம்ம, அதாவது டம்பம் இல்லையா, டம்போ தர்போ அப்படிங்கிற ஒரு ஸ்லோகம் கூட உண்டு. ஸோ நாம வந்து நம்மளுடைய நிலையை வந்து மிக உயர்வாக காட்டிக்கொள்ளணும்னு நினைக்கிறது, நம்முடைய நிலையை வந்து அடுத்தவங்க இருக்கக்கூடியதை ஏற்றுக்கொள்ளணும், நம்ம அந்த மனப்பக்குவத்தை நாம வளர்த்து கொள்வது கிடையாது. அடுத்தவர்களுக்கு நாம சமமாக இருக்கின்றோம் என்று நம்ம எப்பவுமே அந்த ஹையஸ்ட் ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்றோம். ஸோ மயக்கம், அதாவது இந்த மாயையிலே நாம வந்து சிக்கி கொண்டிருக்கின்றோம். மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபடுறது, அதாவது பொய் கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து யார் விடுபட்டிருக்கின்றார்களோ, நித்தியத்தை புரிந்து கொண்டு, எது நித்தியமானது இல்லையா, ஆத்மா நித்தியமானது, உடல் நித்தியமற்றது, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே நமக்கு என்றைக்குமே பர்மனண்டா சொந்தம் கிடையாது. இந்த பூய் வாழ்க்கையில் வந்த பொழுது நாம் ஏற்படுத்தி கொண்ட இந்த பந்தம் நாம மரணித்த பிறகு அந்த மரணித்த அந்த க்ஷணத்திலிருந்தே நமக்கும் இந்த பௌதிக உலகத்திற்கும் சம்பந்தமே இருக்கிறது கிடையாது. மீண்டும் பிறவி எடுக்கும் பொழுது வேறு ஒரு சம்பந்தத்தை தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றது இல்லையா. பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு, அதாவது மெட்டீரியலிஸ்டிக் டிசையர் இல்லையா, காமம் என்பது இந்த இடத்துல லஸ்ட். ஸோ அந்த மெட்டீரியல் லஸ்ட் வந்து நம்ம கண்டிப்பா விட்டுறணும், நிறுத்திவிட்டு இன்ப துன்பம் என்னும் இருமையை ஒழித்து, அதாவது இன்பத்தையும் துன்பத்தையும் ஒன்று போல பார்க்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை வளர்த்து, மயக்கமுறாமல் இருப்பவர்கள், அதாவது டெல்யூஷன் இல்லையா. ஸோ மயங்காமல். ஸோ சில பேருக்கு வந்து எஸ் மனசு கொஞ்சம் உறுதியா இருக்கும், ஆனா சில சமயங்கள் அவங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் வரும் இல்லையா. அந்த மாதிரி வந்து அந்த பாதையிலிருந்து நழுவாமல் பற்றற்ற தன்மை எப்படி வளர்த்து கொள்ள முடியும்னா, இந்த மாதிரி ஆன சுபாவங்களை நாம வந்து மேன்மையாக நம்மிடத்தில் வளர்த்து கொண்டால் கண்டிப்பாக நாம ஆற்றக்கூடிய ஒரு கடமையிலிருந்து வரக்கூடிய எந்த பலனா இருந்தாலும் அதை பற்றி நாம வந்து யோசிக்க மாட்டோம். ஸோ பொய் கௌரவம் இல்லையா, பொய் கௌரவம் நமக்கு தேவையே இல்லை. அடுத்து வந்து மயக்கம் என்பது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்கள் மீது நமக்கு இருக்கக்கூடிய மோகத்தை அது சொல்கின்றது. மேலும் தவறான சங்கம், அதாவது நான் டிவோட்டி அசோசியேஷன் இல்லையா, அப்படின்னா வெறுமனே பௌதீகம்தான் உலகம். மூடர்களை பற்றி நம்ம ஆல்ரெடி படிச்சோம் இல்லையா, அதாவது துஷ்கிருத்தினோஸ் மூடர்கள், மற்றும் வந்து நரதாமா, அப்புறம் மையா ஹர்பிதக, அப்புறம் வந்து ஆசுரம், இந்த 4 விதமான துஷ்கிருத்தினோஸை பத்தி நம்ம படிச்சோம். 7.15 ஸ்லோகம் அடுத்து அந்த ஸ்லோகத்துல நம்ம படிச்சிருக்கோம். 4 விதமான நல்லோர்கள், 4 விதமான தீயோர்களை பற்றி. மூடர்களாக இருப்பவர்கள், அத மேலும் வந்து மாயையில் சிக்கிக் கொள்பவர்கள், சோம்பேறித்தனமாக இருப்பவர்கள், நாத்திகவாதிகள். சோ இப்படிப்பட்ட சங்கத்திலிருந்து நாம கண்டிப்பா தூரமாக விலகணும். இல்லை என்றால் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய சுபாவம் நம்ம கண்டிப்பா வரும். நாம யாரிடத்தில் நம்முடைய அதிகமான சமயத்தை நாம கழிக்கின்றோமோ அந்த அந்த அவர்களுடைய சுபாவம் நமக்கு வரும். எக்ஸாம்பிள் நம்ம வந்து நம்ம ஃபேமிலியே எடுத்துக்கலாம் இல்லையா. சோ கணவன் மனையை எடுத்துக்கலாம், அவங்கதான் வந்து நிறைய காலம் ஒன்றாக இருக்கிறதே. தாய் வீட்டில் பிறந்திருந்தாலும் நாம வந்து அங்கே சில காலம் மட்டும்தான் நம்ம வாழ்கின்றோம் இல்லையா. மேலும் நமக்கு ஒண்ணுமே புரியாத வயது காலத்தில் தான் நம்ம வந்து தாய் வீட்டில் இருக்கின்றோம். கொஞ்சம் நம்ம வந்து அந்த யோசிக்கக்கூடிய தன்மை வரும்பொழுது நமக்கு திருமணம் நடந்து நம்ம வேறு ஒரு வீட்டுக்கு வந்து விடுகின்றோம். ஸோ அந்த அசோசியேஷன் பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் ஆனதுல இருந்து நம்ம வந்து இதை அப்சர்வ் பண்ணலாம். ஸோ ஆஸ் நீங்க எல்லாரும் கூட இதை வந்து ப்ராக்டிக்கலா நீங்க யோசிச்சீங்கன்னாக்கா 2 பேருமே வெவ்வேறு குடும்பங்கள் இருந்து வந்தவங்க. ஆனா மனைவியினுடைய சுபாவத்துல சிலது எல்லாமே கணவனுக்கும் வந்திருக்கும், கணவனுடைய சுபாவம் வந்து மனைவிக்கும் வந்திருக்கும். ப்ராக்டிக்கலா நீங்க வந்து இதை அனலைஸ் பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பா உங்களுக்கு புரிய வரும். சோ மனைவியிடத்தில் இருக்கக்கூடிய நற்குணங்கள் வந்து மாற்றம் அந்த கணவனுக்கிடத்தில் வந்து நிறைய மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா. மனைவி செய்கின்றாள் என்றால், மனைவி ஒரு தானத்தை வழங்குகின்றாள் என்றால் கணவனும் அதை வந்து பின்பற்றக்கூடிய தன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். சோ இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒன்றுதான். மேட் ஃபார் ஈச் அதர். பகவான், அதாவது இன்னாருக்கு இன்னார் என்று பகவான் கண்டிப்பாக எழுதியிருக்கார். சோ அந்த மேப்பிங் கூட அந்த மாதிரிதான் நடக்கிறதே. சோ பொய் கௌரவம், மயக்கம், தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு இல்லையா, நித்தியத்தை புரிந்து கொண்டு, ஆத்மா ஒன்றுதான் இங்க நித்தியம், பகவான் அதை இயக்கி கொண்டிருக்கின்றார். மிச்சம் எல்லாமே இந்த இடத்துல வந்து சில காலம் மட்டும்தான் நாம உபயோகிக்க போறோம்.
அதாவது டெம்பரவரியான வேர்ல்டு இல்லையா, துக்காலயம் மற்றும் அசாஸ்வதமான நிலை இந்த பிரபஞ்சத்தில் இல்லையா. பௌதிக காமம், அதாவது இங்க பௌதிகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் மீது நம்முடைய மோகத்தை எல்லாம் தவிர்த்து இன்பத் துன்பத்தை சமமாக காணக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவத்தை யார் பெற்றிருக்கின்றார்களோ, மேலும் மயக்கமுறாமல் இல்லையா, அதாவது இருமைகளிலிருந்து விலகியவர்கள் மயங்க மாட்டார்கள். இன்பத் துன்பத்தை ஒன்றாக பாவிப்பவர்களும் அதே நிலைதான். அவங்களுக்கு மயக்கம், கலக்கம், குழப்பம் எதுவுமே இருக்காது. அவங்களால ஒரு டிசிஷனை கரெக்டா எடுக்க முடியும். அப்படிப்பட்டவர்கள் எல்லாருமே பரம புருஷருடன் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து நாம் எல்லாருமே பகவானிடத்தில் சரணடைய வேண்டும். 18வது அத்தியாயத்துல நமக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு, 18.65 or 66 ஸ்லோகத்துல சரணாகதிக்கான ஒரு ஸ்லோகமும் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. சோ அதாவது எதெல்லாம் பகவானுக்கு அனுகூலமானதோ அதை நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நாம பெற்றிருக்க வேண்டும். எதெல்லாம் பகவானுக்கு அனுகூலமாக இருக்கும், வேத சாஸ்திரங்கள் முறைப்படி நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி செய்யக்கூடிய பக்தி தொண்டு ஒன்றுதான் பகவான் விரும்புவார் இல்லையா. அந்த பக்தி தொண்டு செய்வதால் பகவானுக்கு எந்த பலனும் கிடையாது. நம்மளை ரட்சிக்க வேண்டிய கடமை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். உண்மையிலே அந்த பலன்கள் நமக்கு தான். சோ நீ இந்த மார்க்கத்துக்கு சென்றால் உனக்கு நன்மை என்பதை அதனால்தான் பகவான் நிறைய இடங்கள்ல என் பாதங்களில் சரணடை, என் மீது உன்னுடைய அதாவது நம்பிக்கை வைத்து உன்னுடைய செயல்களில் அனைத்திலுமே என்னை நினைத்து நீ செயல்படு அப்படின்னு சொல்றார். ஏன்னா அந்த இடத்துலயுமே அவர் ரட்சிக்கணும்னு நினைக்கிறார் நமக்கு. அவர் கருணாமூர்த்தி இல்லையா, இஸ் எ கம்பேஷன். அவர் ஒரு கம்பேஷனேட் ஆக்சுவலி இல்லையா. கருணையும் அன்பும் இருக்கக்கூடிய அதுதான் தர்மத்தினுடைய மூல ஆதாரமே இல்லையா. சோ அந்த கருணை இல்லாமல் யாராலுமே இந்த பிரபஞ்சத்தில் இருக்க முடியாது இல்லையா. அடுத்தவர்களுக்கு நாம கண்டிப்பா கருணையோட அவங்கள நோக்க வேண்டும் இல்லையா. எப்பவுமே ஹேட்டட் நோஸோட இருப்போமா? கண்டிப்பா கிடையாது. சோ பரம புருஷருடன் சரணடைவது என்பது பகவானுக்கு எது அதாவது பிடித்தவை இல்லையா. பிரவிற்த்தி நிவிற்த்தி, இதை கூட நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன் இல்லையா. பிரவிற்த்தி என்பது செய்யத்தக்க செயல் எல்லாமே பிரவிற்த்தில வரும். நிவிற்த்தி செய்யத்தகாத செயல். யமா நியமாலா. யமா என்றால் டோன்ட்ஸ், நியமா என்றால் செய்யணும் இல்லையா. அதாவது கோட்பாடுகள் எல்லாமே ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றது. சோ இப்படி பகவானுக்கு எது பிடிக்குமோ அதை மட்டும் செய்யறது, அவருக்கு பிடிக்காதது செய்யாதது. ஆனா அவருக்கு பிடிச்சது எது செய்தாலுமே அது நமக்கு தான் நன்மை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவருக்கு நன்மை கிடையாது, அவர் நம்மளை ரட்சிப்பார், அவ்வளவுதான். மேலும் இந்த அறப்பழக்கங்களிலிருந்து நம்ம விலகி இருக்கிறோம் பாரு, அதெல்லாமே டோன்ட்ஸ் இல்லையா. அதெல்லாமே பகவான் கண்டிப்பா ஏத்துக்க மாட்டார். இப்போ 4 விதமான ரெகுலேஷன்ஸ் கூட சொல்வோம். இஸ்கான்ல 4 ரெகுலேஷன்ஸ் அண்ட் 16 ரவுண்ட்ஸ் தான் மேண்டேட்டரி. பிரபுபாதர் ஒரு ஆச்சாரியா, அவர் ஒவ்வொரு ஆச்சாரியும் அவங்களோட ப்ரெடிக்ஷன்ஸ் சொல்லி போயிருப்பாங்க. பகவானுடைய திருநாட்டை சேர்வதற்கு எவ்வாறு என்ற பாதையை இலக்கு வச்சிருக்காங்க. சோ 16 மாலை ஒரு நாளுமே நம்ம நாம ஜபங்களை இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லி நாம மேலும் அந்த 4 ரெகுலேஷன்ஸை நாம ஃபாலோ பண்ணோம்னா பகவானுடைய திருநாட்டை சேர்வதுக்கான உத்தரவாதத்தை பிரபுபாதர் அவர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். ஆச்சாரியாரின் கூற்று என்றைக்குமே பொய்யாகுவது கிடையாது. உண்மையை கண்டவர்கள் சொல்லிட்டு போனதை நாம நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுதான் நமக்கு நன்மை இல்லையா. அந்த 4 ரெகுலேஷன்ஸ் என்ன என்பது நம்ம அடுத்து 1 or 2 டேஸ்ல நம்மளுடைய இந்த 17th சாப்டர் ஆர் 16th சாப்டர்ல வரும். அப்ப நம்ம அதை இன்னும் டீட்டெயிலா பார்க்கலாம். சோ பரம புருஷருடன் சரணடைவதை எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அவன் அடைகின்றான். பகவானுடைய திருத்தலத்தை அவன் சேருகின்றான். எஸ், இது அவருடைய ஸ்தலம் இப்படி இயற்கையிலே பிரகாசம் மூட்டக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. எஸ், 7th ஸ்லோகம் வாசிக்க மாதாஜி. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனः மனசஷ்டானீந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. எஸ், நாம் எல்லாருமே கட்டுண்ட உலகில் இருக்கின்றோம். அதாவது இது கண்டிஷன்டு வேர்ல்டு இல்லையா. ஏன்னா இந்த பௌதிக இயற்கை என்பது இந்த 3 குணங்களால் ஆனது. அதுக்குள்ளதான் நம்ம சுத்திக்கிட்டே இருக்கணும். அதனாலதான் கட்டுண்ட உலகம். இந்த உடலும் கட்டுண்ட உடல் தான்.
சோ ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சமானவர்கள் சொல்லிட்டார் பகவான். இங்கே நாம் எல்லாம் அவருடைய பார்ட் அண்ட் பார்சல் அப்படின்னு சொல்லிட்டார் பகவான் இல்லையா. அவரிடத்திலும் தோன்றிய பின்ன பகுதிகள், விதையளிக்கக்கூடிய தந்தையும் அவர்தான் அப்படிங்கிறதையும் நாம படிச்சுட்டே வரோம். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தினால் என்னன்னா இந்த இயற்கையினுடைய 3 குணாதிசயங்கள் வந்து அந்த குணாதிசயங்களுடைய இயற்கையால வந்து நாம கட்டுப்பட்டவர்கள். ஒரு சில சமயத்துல சத்வத்திலயோ இல்ல சமயத்துல வந்து ரஜோலியோ, ஒரு சில சமயத்துல வந்து நம்ம வந்து தாம்சிக்லயோ வந்து நாம வந்து கட்டுப்பட்டவர்களாக இருக்கின்றோம். சோ மனம் உட்பட இல்லையா, நமக்கும் மற்ற உயிர்வாழிகளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்பது மனம் இல்லையா. சோ இந்த மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். மனசுதான் நமக்கு மிகப்பெரிய நண்பனும் விரோதி கூட. சோ அந்த மனதை வந்து வென்றவன் யாரோ அவன் வந்து மனம் வந்து அவனுக்கு சிறந்த நண்பனாகி விடுகின்றது. மனதை வெல்ல தவறியவனுக்கு வந்து மனம் போன போக்கில் அவன் சென்றால், அதாவது அவனுடைய வாழ்க்கை வந்து எப்பொழுதுமே அல்லல் இல்லையா. அவர் சிரமங்களோட தான் வந்து உழண்டு கொண்டிருப்பார். அதனால மனசை வந்து நம்ம கட்டுப்பாட்டுல வைக்கணும். மனதை நம்மளால கட்டுப்படுத்த முடிந்தால் புலன்கள் எல்லாம் பக்குவம் அடைகின்றது. அதற்கேற்றவாறு அந்த உயிர்வாழி செயல்படுவான். மனதை கட்டுப்படுத்தவில்லை என்றால் அந்த புலன்கள் வந்து தன்னிச்சையாக இயங்கும் பொழுது அவன் இறுதியில் வந்து அழிவு பாதையை வந்து அடைய வேண்டியதுதான். எஸ் 15.8 வாசிங்க. ஷரீரம் யதவாப்னோதி யச்சாப்யுத்க்ராமதீஸ்வரஹ கிரஹீத்வைதானி சஞ்ஞாதி வாயுர்கந்தானி வாஷயாத். வாயுர்கந்தானி வாஷயாத். வாயு அது இல்லையா, அதாவது காற்று. கந்தம் என்றால் ஸ்மெல் ஆக்சுவலி இல்லையா. சோ பலமான ஒரு காற்றடிச்சா நம்ம கூட வந்து ஓப்பன் ட்ரைனேஜ் எல்லாம் நம்ம சகஜமாவே அந்த ஸ்மெல் வெளியில நம்ம நின்றுட்டு இருந்தாலே அந்த ஸ்மெல் பாக்குறோம். ஆனா பலமா காற்றடிச்சா அந்த ஸ்மெல்லு கூட நமக்கு தெரியாது இல்லையா, அடிச்சுட்டு போயிடும். அந்த மாதிரி எந்த ஸ்மெல்லா இருக்கட்டும், நறுமணமா இருக்கட்டும், துர்மணமாக இருக்கட்டும், பலமான ஒரு காற்று அடித்தால் கண்டிப்பாக அந்த மனம் வந்து கிளியர் ஆயிடும், அந்த ஏரியாலே இருக்காது. அந்த மாதிரி காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் இந்த உயிர்வாழி இந்த உடலை ஏற்கின்றான் இல்லையா. இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது மற்றொரு உடலை வந்து ஏற்பதற்கு அவன் வந்து தயாராகின்றான் இல்லையா. ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகள் இல்லையா, உணர்வுகளை தான் அவன் சுமந்து செல்கின்றான். சோ உணர்வுகள் என்பது அவன் மனசுல என்னென்ன அதாவது ஆசைகள் இருந்ததோ, எதையெல்லாம் செய்யணும்னு நினைச்சானோ, எதெல்லாம் அவனுடைய விருப்பமாக இருந்ததோ, உணர்வுகள் என்பது காமன் வேர்ட். சோ அதனால அவனுக்கு எதெல்லாம் பெண்டிங் வச்சிருந்தானோ, இது வேணும், அது வேணும், இதை செய்யணும், இதை அவங்களுக்கு கொடுக்கணும், இப்படி எல்லாம் இல்லையா, யாருக்காவது நன்மை செய்யணும், அப்படியெல்லாம் கூட அவனுடைய ஆசைகள் இருந்திருக்கும் இல்லையா. அந்த மனிதனுடைய சுபாவத்துக்கேற்றவாறு அவன் மனதில் என்ன எண்ணங்களை தேக்கி வச்சிருந்தானோ இல்லையா, அதுதான் உணர்வுகள். அந்த எண்ணங்களை எல்லாமே அந்த உடலோடு வந்து செல்கின்றது. சோ நம்ம அந்த ஸ்தூல உடல், இதுல வந்து சூக்ஷ்ம உடல், அதுக்குள்ள ஆத்மா, 3 லேயர்ஸ் இருக்கு நம்ம. சோ ஸ்தூலம் என்பது பஞ்சமகாபூதங்களால் ஆனது, இதுல நமக்கு எந்த டவுட்டும் கிடையாது. இங்கேதான் பிறக்கின்றது, இங்கேயே மடிகின்றது. இதற்குள்ள வந்து முதல் லேயர் வந்து என்னன்னாக்கா சூக்ஷ்மம், அது மனசு, புத்தி மற்றும் அகங்காரத்தால் ஆனது. இந்த 3மே சூக்ஷ்ம உடல். அது வந்து எதை கவர் பண்ணிட்டு இருக்குனாக்கா நம்மளுடைய ஆத்மாவை வந்து கவர் பண்ணிருக்கு. சோ ஒரு உயிர்வாழி வந்து இந்த உடலை விட்டு செல்கின்றான் என்றால் அந்த ஆத்மாவோட வந்து அந்த சூக்ஷ்ம உடலும் ஒட்டிண்டு தான் போகும். எது வரைக்கும் இது நடக்கும்னா அந்த ஆத்மா வந்து விடுதலை அடையக்கூடிய தன்மை ஏற்படுற வரைக்குமே அந்த சூக்ஷ்ம உடல் வந்து ஆன்மாவோட தான் ஒட்டின்னு இருக்கும், பிரியவே பிரியாது. எப்பொழுது அவன் விடுதலை அடைகின்றானோ அப்போ வந்து இந்த சூக்ஷ்ம உடல் இந்த ஸ்தூல உடலோட இணைய துவங்கும். அது அவன் எந்த மார்க்கத்தை ஏற்படுத்தி கொள்கின்றான். பக்தி மார்க்கத்தில் சென்றால் இந்த உடலோட இணையும், வெறுமனே ஆத்மா மட்டும்தான் வந்து வைகுண்டம் கோலோகத்திற்கு செல்லும். அதே ஒரு தியான பயிற்சிகள், யோகி, அந்த நிலையில் இருப்பவர்கள் வந்து நமக்கு மேல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உலகத்தையும் தாண்டி சென்று அதுக்கப்புறம் மகத்தத்துவத்தை கடந்து விரஜாரி வரை கடந்து பிரம்ம ஜோதியில வந்து சில பேர் கலக்கணும்னு நினைப்பாங்க, சில பேர் வந்து வைகுண்டம் போகணும்னு நினைப்பாங்க. அது அவரவர்களுடைய இலக்கை பொறுத்து. முக்தியினுடைய
நிலைகள் வந்து நம்ம அட்வான்ஸ் கிளாஸஸ்ல வந்து படிப்போம் 5 விதமான முக்திகளை பற்றி. இப்ப அது நமக்கு தேவையில்லை பேஸ் கிளாஸ்ல. சோ அந்த மாதிரி ஞானியானவன் அவன் இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது இந்த இந்த ஸ்தூல உடல் இங்கே இருந்துரும். சூக்ஷ்ம உடல் ஆத்மாவோட செல்லும் பொழுது முதலில் அக்னி தேவனுடைய ஸ்தலத்திற்கு செல்லும். அங்கிருந்து பியூரிபிகேஷன் இல்லையா, ஒவ்வொரு லேயருமே வந்து கடந்து செல்லும் போது இறுதியில பிரம்மலோகத்தை பாகவதத்துல 2ஆம் காண்டோல ரொம்ப அற்புதமாக விளக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு ஞானியினுடைய இலக்கு எவ்வாறு அடையப்படும், ஒரு யோகியினுடைய இலக்கு எவ்வாறு அடையப்படும், ஒரு பக்தனுடைய இலக்கு எவ்வாறு வந்து வைகுண்டம் செல்வான் என்பது எல்லாமே ரொம்ப அற்புதமாக பாகவதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சோ அதை வச்சுதான் நான் உங்களுக்கு இப்ப சொல்லிட்டு இருக்கேன் நானு. சோ இந்த பக்தியில இறுதியில வந்து ஒவ்வொரு உலகத்தையும் கடந்துதான் வந்து யோகியானவன் செய்த தியான பயிற்சிகள், அதாவது ஞானத்துல நிலை பெற்றவர்களுடைய பாதை அவ்வளவு சுலபமே கிடையாது. இங்கேயே நம்ம ஞானத்துல வந்து நிலை பெறுவது சிரமம், அதுலயே அவங்க வந்து நிலை பெறுகிறார்கள். ஆனா ஒவ்வொரு இதையும் கடந்து பிரஜாரை வரை கடந்து அதுக்கப்புறம் பிரம்ம ஜோதிரை வந்து சில பேர் வந்து பகவானோட இணைந்து விடணும்னு நினைப்பாங்க, அவங்க பிரம்ம ஜோதிரில் வந்து இணைந்து விடுவார்கள். சில பேர் வைகுண்டம் போகணும்னு நினைக்கிறவங்க வந்து வைகுண்டத்திற்கு செல்வார்கள். அது அவங்களுடைய இலக்கை பொறுத்து. சோ அவங்களுடைய உணர்வுகளை சுமந்து செல்கின்றது. அப்படி அவங்களுக்கு மறுபிறவி இருக்கின்றால் அது வரைக்குமே அந்த சூக்ஷ்ம உடலும் ஆத்மாவும் ஒட்டிண்டுதான் இருக்கும். மேலும் வந்து இன்னொரு உடலை அது ஏற்க வந்து வரும். சோ உணர்வுகள் அது எல்லாமே எதை கொண்டு நாம் அறிகின்றோம் என்றால், இப்ப சூக்ஷ்ம உடல் ஒட்டிண்டுதான் இருக்கு. ஆனா நம்ம பிறக்கும் பொழுது அந்த சூக்ஷ்ம உடல் நமக்கு தெரியறது இல்லை இல்லையா, அந்த உணர்வு தான் நம்ம பார்க்கின்றோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு குடும்பத்தில் இதே கர்மங்கள் இருக்கக்கூடிய குடும்பத்தில் தான் நாம் அந்த குழந்தையாக அந்த உயிர்வாழி வந்து அவதரிப்பான். சோ அப்ப அவதரிக்கும் பொழுது நம்ம வந்து அந்த குணாதிசயம் எனக்கூடிய ரூபத்தில் வந்து அந்த சூக்ஷ்ம உடலை நம்ம அது இணைந்து விடுகின்றது. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ மீண்டும் வந்து நம்ம வந்து அவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் அவர்கள் பிறக்கும் பொழுது அந்த குணாதிசயத்தோடு பிறக்கின்றார்கள் இல்லையா. சத்துவத்திலே அவங்களுடைய குணாதிசயம் மேன்மையை அடைந்திருந்தால் பிறக்கக்கூடிய அந்த குழந்தையும் ஒரு சத்துவமா இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல வந்து பிறந்து ஒரு அதாவது நல்ல ஒரு குடும்பத்துல பிறக்கக்கூடிய பிராப்தத்தை அது பெறுகின்றது. அதே வந்து பலநோக்கு செயல்களில் ஈடுபடக்கூடிய அத்தகைய தன்மையுடையவனாக இருந்தால், அதாவது ரஜோகுணமாக இருந்தால், அவனுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு சிமிலா இருக்க, அதாவது ஒரே போல இருக்கக்கூடிய அந்த கர்மத்தில் இருக்கக்கூடிய அத்தகைய குடும்பத்தில் அவன் வந்து அதே மாதிரி இருக்கக்கூடிய பலநோக்கு செயல்களில் ஈடுபடக்கூடிய அத்தகைய குடும்பத்தில் அவனுடைய பிறப்பு என்பது ஏற்படுகின்றது. சோ எந்தெந்த உணர்வுகளை நாம சுமந்து செல்கின்றோமோ நம்ம கர்ம பலனோட சேர்த்துதான் நம்ம வந்து இன்னொரு குடும்பத்துல நாம பிறவி எடுக்கின்றோம். இவ்வாறு ஒரு வகையான உடலை நம்ம சில பேருக்கு பிறவிலே ஊனங்கள் எல்லாம் ஏற்படுகின்றது இல்லையா, அதற்கெல்லாம் காரணம் நம்முடைய பிறவியினுடைய முந்தைய பிறவியினுடைய கர்ம பலன்கள் தான். நாம் ஆற்றி இருக்கக்கூடியது, நாம் அடுத்தவர்கள் ஆற்றிய அதாவது சங்கடங்கள், அடுத்தவர்கள் ஆற்றிய உபகாரங்கள் எல்லாமே நாம அடுத்த பிறவில கண்டிப்பா திரும்பி வரும் நமக்கு. சோ எதையுமே நாம வந்து மிஸ் பண்ணவே மாட்டோம், எல்லாம் நம்ம அக்கௌண்ட்ல தான் இருக்கும். நன்மைகள் செய்திருந்தாலும் அதை நாம பகவானுக்கு அர்ப்பணித்திருந்தாலும் பகவான் அதற்கான பலனை நமக்கு கொடுத்துருவார். ஆனா தீமைகள் செய்திருந்தால் அதற்கான கர்ம பலனை நாம கண்டிப்பா அனுபவித்துதான் ஆக வேண்டும். எங்கேயுமே யாரும் நம்மள பார்க்கலையே நம்ம இது செய்தோன்றது, நம்ம ஒருத்தருடைய சொத்தை அபகரித்திட்டோம் அப்படின்றது வெளியில யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஆனா அது வந்து கண்டிப்பா நம்ம அக்கௌண்ட்ல வந்து பரமாத்மாவை இருக்கவர் எழுதி வச்சிருப்பார். அடுத்த பிறவி கண்டிப்பா நம்முடைய சொத்தை வந்து பறிப்பதற்கு யாராவது ஒருத்தர் இருப்பார். சோ நாம எதை எடுத்தோமோ அது இங்கிருந்துதான் எடுக்கப்பட்டது அப்படின்னு நம்ம அந்த ப்ராவர்ப் தமிழ்ல அழகா சொல்றோம் இல்லையா. எல்லாம் இங்கிருந்துதான் வந்தது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. அனைத்தும் பகவானிடத்தில் இருந்துதான் வந்தது. எல்லாருக்கும் ஒரு கோட்டா இருக்கு இவ்வளவுதான்ட்டு. அதையும் மீறி நாம வந்து நிறைய ஆசைகளை வளர்த்து கொண்டு நிறைய சேர்க்கின்றோம். அடுத்தவர்களை வந்து அதாவது அவங்களை வந்து கஷ்டத்துக்குள்ளாக்கி அவர்களிடத்தில் அபகரிக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் நாம் செய்கின்றோம். ஆனால் அடுத்த பிறவி அப்படிப்பட்டவர்கள் வந்து ரொம்பவுமே சிரமப்படுவாங்க. ஸ்லம்மா இருக்கக்கூடிய ஒரு ஏரியால கூட அவங்க வந்து வாழ வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பா. இன்னைக்கு எத்தனையோ பேர் வாயடிச்சு நம்ம சம்பாதிச்ச அந்த சொத்துக்கள் எல்லாமே நாளைக்கு நமக்கு கண்டிப்பா இருக்காது. சோ அது மாதிரி நாம் ஆற்றிய செயல்கள் அனைத்தும் நமக்கே திரும்பி வரும், அது எங்கேயுமே போகாது. சோ ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறு ஒரு உடலை ஏற்பதற்காக இதனை வந்து கைவிடுகின்றான் இல்லையா. இந்த சூக்ஷ்ம உடல், ஸ்தூல உடல் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸ்தூலம் இங்கேயே நின்றுவிடும், சூக்ஷ்மம் வந்து ஆத்மாவோட தான் ஒட்டின்னு இருக்கும். எது வரைக்கும் என்றால் விடுதலை அடையிற வரைக்கும். விடுதலை அடைந்த போது அந்த சூக்ஷ்மமும் ஸ்தூலமும் அதாவது ஒன்றாக இணைந்துவிடும். வெறுமனே ஆன்மா மட்டும்தான்
உடலை விட்டு செல்லும். ஸோ இதை வந்து எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும் நீங்க. ஸோ ஒரு பர்டிகுலர் டைப்பான உடல், சில பேர் நெட்டையா இருப்பாங்க, சில பேர் குட்டையா இருப்பாங்க, சில பேர் நல்ல சிகப்பா இருப்பாங்க, கருப்பா இருப்பாங்க இல்லையா, சில பேர் பாக்குறதுக்கு அழகா இருக்க மாட்டாங்க, சில பேர் ரொம்ப அழகா இருப்பாங்க. இது மாதிரியானா எப்படி பகவான் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் நமக்கு எல்லாருமே வந்து ஒன்று போல இருக்க மாட்டோம், எல்லாருமே வந்து வெவ்வேறு மாதிரிதான். ஒரு இரட்டை குழந்தை பிறந்தாலும் அதுல சிறு வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி நம்ம வந்து நம்முடைய பிறவி பயனுக்கேற்றவாறுதான் ஒரு உடலை பெறுகின்றோம். சோ நமக்கு இந்த மாதிரியான உடல் கிடைத்ததற்கு நம்முடைய கர்ம பலன் தான் காரணம் அப்படிங்கறத வந்து நாம நன்னா புரிஞ்சுக்கணும். எஸ் 15.9 வாசிங்க மாதாஜி. ஸ்தோத்ரம் சக்ஷுஹு ஸ்பர்ஷனம் ச ரசனம் கிராணமேவ ச அதிஷ்டாய மனச்சாயம் விஷயான் அனுபசேவதே. எஸ், இவ்வாறு வேறு ஒரு ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி இல்லையா. சோ இந்த உடலை விட்டு சென்ற பிறகு வேறு ஒரு உடலை வந்து நாம் ஏற்கின்றோம். அப்ப வந்து மனதை மையமாக கொண்டுள்ள, என்ன மனசு தானே நம்ம வந்து முக்கியமானது இல்லையா, அது வந்து சூக்ஷ்மம் தானே, அது மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுப்புலன் ஆகியவற்றை, ஸ்கின் இல்லையா, ஆகியவற்றை வந்து அடைகின்றான். சோ இது எல்லாமே அவனுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அவன் கிடைக்க பெறுகின்றது. அவனுடைய உணர்வுகளும் கூட. எக்ஸாம்பிள் வந்து நம்ம அதாவது பாத்தீங்கன்னா பரத மகாராஜை பத்தி நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். முந்தைய பிறவி, அடுத்தது பிறவி மானாக பிறந்து அதுக்கு அடுத்த பிறவி ஜடபாரதராக பிறக்கின்றார். சோ அதனால நம்ம வந்து மரணிக்கும் தருவாயில் நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகின்றோம். அந்த அந்த உணர்வுகளும் அதுதான், பெண்டிங் உணர்வுகளும் அதுதான் சொல்றது. இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். ஏன்னா மனசு எந்த குணத்தோடு சேர்ந்திருக்கின்றது என்பதை பொறுத்துதான் அவனுடைய சுபாவமே நமக்கு தெரிய வரும். ஒருவேளை அந்த மனசு சத்துவத்துல இருந்தா, அதாவது அவனுடைய செயல்கள் அனைத்துமே தர்மமான நிலையில் இருக்கும். அவனுடைய சுபாவம் வந்து ரஜோல இருந்தா கண்டிப்பா அவன் பேராசை கொண்டு இருக்கக்கூடிய செயல்களில் ஈடுபடுவான். அதே மாதிரி அவன் தாம்சிக்கியல்ல இருந்தா கண்டிப்பா அவன் வந்து புலனின்ப விஷயங்களில் தான் ஈடுபடுவான். சோ ஒருவருடைய சென்ஸ் கிராட்டிபிகேஷன் கூட பாத்தீங்கன்னாக்கா, அவர்களுடைய காமமா இருக்கக்கூடிய அந்த மோகம் கூட வந்து அவர்களுடைய குணத்தை கொண்டுதான் நம்ம வந்து பார்க்க முடியும். அவர்கள் சத்துவத்தில் இருந்தால் அதிலிருந்து அவர்கள் வந்து விலகி இருப்பார்கள். அதே மாதிரி ரஜோல இருந்தா அந்த காமத்தை வந்து அவர்களால வெல்லவும் முடியாது. தாம்சிக்ல இருக்கிறவங்க பைத்தியக்காரத்தனமான செயல்களில் தான் ஈடுபடுவார்கள். எஸ் 10th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. உத்கிராமந்தம் ஸ்திதம் வாபி புஞ்சானம் வா குணான்விதம் விமூடானானுபஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சக்ஷுஷः. ஞான சக்ஷுஷு இல்லையா, கண்கள், ஞான கண்கள். சோ முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகின்றான், அதாவது இந்த ஞானத்தை இப்ப நாம் இதுவரைக்கும் 4-5 ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இந்த 4-5 ஸ்லோகத்துல நமக்கு நம்முடைய எண்ணங்கள் இல்லையா, மேலும் நாம் ஆற்றி இருக்கக்கூடிய காரியங்களுடைய பலன்கள், இதை கொண்டு நாம வந்து வேறு ஒரு உடலையோ இல்லை மோட்சமோ இல்லை கீழ் உலகத்திற்கோ இல்லை விலங்கினத்திற்கோ நாம வந்து தள்ளப்பட்டு விடுகின்றோம் இல்லையா. இந்த உண்மையை அறியாதவர்கள் எத்தனையோ பேர் இந்த பிரபஞ்சத்துல உண்டு இல்லையா. ஆத்ம ஞானத்தை பற்றி நாம கண்டிப்பா புரிந்து கொள்ளணும். ஆனா அதற்கான அவகாசத்தை அவர்கள் பெற வேண்டும். சோ ஒரு உயிர்வாழி எவ்வாறு இந்த உடலை விட்டு செல்கின்றான், மீண்டும் வேறு ஒரு உடலை அவன் எவ்வாறு ஏற்கின்றான், இது எல்லாமே அவனுக்கு விளங்குவது கிடையாது. இயற்கையின் குணங்களில் மயக்கத்தின் கீழ் அவன் எத்தகைய உடலை அவன் பெறுகின்றான் இல்லையா. சோ இந்த பிரபஞ்சத்தினுடைய அதனோடு நமக்கு இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட் இல்லையா, நாம எது வரைக்குமே இந்த பிரபஞ்சத்தின் இருக்கக்கூடிய பொருட்கள் மீது நாம மோகம் கொள்கின்றோமோ அது வரைக்குமே நாம திரும்பி திரும்பி இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து கொண்டே தான் இருப்போம். அதுல எந்த மாற்றமும் இருக்காது. எப்ப வரைக்கும் நாம பௌதீகத்தில் லைத்திருக்கின்றோமோ அது வரைக்கும் நம்முடைய பிறப்பு இந்த இடத்துல வந்து கண்டிப்பா கேரண்டியா நடக்கும். ஆனா எந்த பிறவி எடுப்போன்றது நம்ம ஆற்றி இருக்கக்கூடிய அதாவது கடமைகளுடைய விளைவுகளை பொறுத்துதான் இல்லையா, கர்மங்களுடைய விளைவுகள். சோ எத்தகைய உடலை அவன் அனுபவித்து கொண்டுள்ளான் என்பதையும் அவனால புரிந்து கொள்ள முடியாது. இப்ப இந்த பிரபஞ்சத்துல வாழும்பொழுதே நிறைய சங்கடங்கள் நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா. அந்த சங்கடங்களுக்கெல்லாம் காரணம் என்ன என்று கூட நமக்கு விளங்காது. இப்ப ஆற்றிக்கொண்டிருக்கக்கூடிய கடமை, அந்த கடமையிலும் நாம செய்யக்கூடிய தவறுகள் இல்லையா, பேராசை, அந்த மாதிரியான
உணர்வுகளோடு இருந்து கொண்டு நம்ம ஆற்றக்கூடிய அந்த செயல்கள் எல்லாமே பிற்காலத்துல நமக்கு என்ன விளைவு கொடுக்கும்ன்ற அந்த ஞானமும் அவர்களுக்கு இருக்காது. ஆற்றிய கடமைகளுக்கு இப்ப அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்ப ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய கடமைகளால நாம பிற்காலத்துல என்ன அனுபவிப்போன்றதும் நமக்கு தெரியாது. இது முட்டாள்களுக்கு கண்டிப்பா விமூடா நானு பஷ்யந்தி, மூடர்களால் அதை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தால் பயிற்சி பெற்றுள்ளனோ அவனால் இதை அனைத்தையுமே காண முடியும். உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய சக்தி அவர்களுக்கு உண்டு. சோ ஞானத்தால் ஞான சக்ஷுஷா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இந்த பகவத் ஞானத்தை இல்லையா, அதாவது ஞானம் என்பது இந்த ஆத்மாவுக்கும் உடலுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை, சாங்கிய யோக தத்துவங்களை பற்றி யார் ஒருவர் சின்னமாக உணர்ந்திருக்கிறார்களோ அவர்களால் தன்னை சுற்றி இருப்பதும் தான் ஆற்றக்கூடிய காரியத்தில் தான் என்ன தவறு இழைக்கின்றார், எது கரெக்டா செய்யறாங்க அப்படிங்கிறது எல்லாமே அவங்களால ஈஸியா புரிந்து கொள்ள முடியும். அப்பொழுது அவர்கள் அந்த பக்குவ நிலையை பெறும்பொழுது எதை செய்யக்கூடாது என்பதையும் அவர்கள் உணர்வார்கள். செய்யத்தகுந்த செயலில் மட்டும் அவர்கள் ஈடுபடுவார்கள். எஸ் 11 and 12 ரெண்டு வாசிச்சிருங்க மாதாஜி. சரி. யதந்தோ யோகினச்சைனம் பஷ்யந்த்யாத்மன்யவஸ்திதம் யதந்தோப்யகிருதாத்மானோ நைனம் பஷ்யந்த்யசேதசக யதாதித்யகதம் தேஜோ ஜகத்பாசயதே கிலம் யச்சந்திரமசி யச்சாக்னௌ தத்தேஜோ வித்விமாமகம். எஸ், அதாவது தன் உணர்வு பாதை, நாம யாரு என்பதை நாம ஃபர்ஸ்ட் உணரணும். ஆத்ம ரூபத்தை காணக்கூடிய அந்த பக்குவ நிலையை நம்ம எடுத்து செல்லணும் இல்லையா. நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும் இல்லையா. ஒரு குரு ஆச்சாரியால இதை உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய பக்குவம் அவர்களுக்கு உண்டு. ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள், ஆனால் இத்தகைய அதாவது ஞானத்தில் வளர்ச்சி பெறாத, ஆத்ம ஞானத்தில் வளராத ஒரு உயிர்வாழியால் இதை புரிந்து கொள்ள முடியாது. தன்னுணர்வு பாதை நிலையில் பெறாதவர்களுக்கு முயற்சி செய்தால் கூட இதை அவங்களால புரிந்து கொள்ள முடியாது. எப்பவுமே சண்டை சச்சரவு இதுலதான் இருப்பாங்க இல்லையா. எதற்கு நாம சண்டை போடுகின்றோம் இல்லையா அப்படிங்கிற ஞானம் கிடையாது. சோ நம்ம எல்லாருமே இந்த பிரபஞ்சத்தில் எதற்காக பிறவி எடுத்திருக்கின்றோம் அதுவும் அந்த நாலேஜும் கிடையாது இல்லையா. நமக்கு எல்லாமே படி அளக்கிறவர் யாரு அதுவும் நமக்கு நாலேஜ் கிடையாது. நாம யாரு அதுவும் நமக்கு தெரியாது. இப்படிப்பட்ட நிலையில்தான் நம்முடைய செயல்கள் இருக்கும். சோ இந்த பாடிலி ஐடென்டிபிகேஷன்லயே அந்த செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும். ஆத்ம ஞானம் என்பது அவர்களுக்கு இருக்காது. சோ உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனுடைய பிரகாசம் பகவானிடத்திலிருந்து தான் தோன்றுகின்றது. மேலும் சந்திரனுடைய பிரகாசமும் தேவை. அதாவது தாவரங்களுக்கு எல்லாமே வாழ்வு ரசத்தை வழங்குவது சந்திரன் தான். ஸோ த லைஃப் இருக்கு இல்லையா. ஒரு வெஜிடபிள்லயும் நம்ம அதுல உயிர் சத்து உண்டு. அந்த உயிர் சத்தை வழங்குவது சந்திரனுடைய ஒளியால தான். ஸோ சூரியனுடைய ஒளியால போட்டோசிந்தசிஸ் இல்லையா. அது தமிழ்ல என்ன சொல்லுவாங்க போட்டோசிந்தசிஸ்க்கு எனக்கு ஞாபகம் இல்லை, எனக்கு தெரியல எனக்கு. அதாவது ஆக்சிஜன் நமக்கெல்லாம் ஆக்சிஜன் கொடுக்கும். கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் எடுத்துட்டு சூரிய ஒளி நீர்னால நடக்கக்கூடிய ஒன்று ஒளிச்சேர்க்கை. ஒளிச்சேர்க்கை எனக்கு தமிழ்ல தெரியாது மாதாஜி. சாரி, தேங்க்யூ மாதாஜி. சோ சந்திரனுடைய பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடம் இருந்தே தோன்றுகின்றது. சோ எல்லா பிரகாசமும் கூட, பிரகாசம் என்பது ஞானம், ஞானம் எல்லாம் பகவானிடத்திலிருந்து தான் தோன்றுகிறது. இது நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். எஸ், அடுத்த ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. 13. காமாவிஷ்ய ச பூதானி தாரயாம்யகமோஜசா புஷ்ணாமி சௌஷதி சர்வா சோமோ பூத்வா ரசாத்மகः. எஸ், பகவான் ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் நுழைகின்றார். எனது சக்தியால் அவை எல்லாமே ஒரு வட்டத்திற்குள் இயங்கி கொண்டிருக்கின்றது இல்லையா. சூரியன் சந்திரன் எல்லாமே அவங்கவுங்க வட்டத்துலதான் அவங்க இருக்காங்க. சோ அந்த ஆக்சிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா. சோ அந்த ஆர்பிட்ல இருந்து கொண்டு அது சுத்தி கொண்டே இருக்கின்றது இல்லையா. சூரியனை சுற்றி கிரகங்கள் தன்னையும் சுற்றி கொண்டு அதே வட்டத்திற்குள்ள அது சுத்திண்டே இருக்கும். சோ அது எல்லாமே அந்த வட்டத்திற்குள் இருக்கக்கூடிய காரணம் எல்லாமே பகவானுடைய ஆற்றலால் அது இயங்கி கொண்டிருக்கின்றது. அதாவது ஈர்ப்பு சக்தி. இல்லைன்னா அது நம்ம கூட பூமியில நின்னுட்டு இருக்கோம். நாம வேறு ஒரு கிரகத்துக்கு சென்றா அங்க நம்ம அதாவது ஃப்ளோட்டிங்ல தான் இருப்போம், மிதந்துட்டு தான் இருப்போம் இல்லையா. அங்க இருக்கக்கூடிய புவி, அங்க இருக்கக்கூடிய சக்தி, ஈர்க்கக்கூடிய சக்தி வேறு நிலை. ஆனா அந்த இடத்துல இருக்கக்கூடிய உயிர்வாழிகளுக்கு அது கரெக்டா இருக்கும். நான் சந்திரனாகி எல்லா தாவரங்களுக்குமே வாழ்வு ரசத்தை
வழங்குகின்றேன்னு சொல்லிட்டார். சோ நாம உணவு உண்ணக்கூடிய அனைத்திலுமே வாழ்வு ரசமாக இருக்கிறது எல்லாமே சந்திர ஒளியால் வந்து வரக்கூடியது. சோ அப்படிங்கிறதையும் நாம இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். எஸ், வாசிங்க மாதாஜி. அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகமாஸ்ரிதः பிராணாபான சமாயுக்த பச்சாம்யன்னம் சதுர்விதம். எஸ், எல்லா உயிர்வாழிகளின் உடலில ஜீரண நெருப்பாக இருக்கக்கூடிய நான், இதை உங்களுக்கு நான் 13வது அத்தியாயம் படிக்கும் பொழுதே சொன்னேன். வயிற்றுல வந்து ஜீரண சக்தியா ஆறதுக்கு வந்து நமக்கு நெருப்பு இல்லையா தேவை. HCl ஆசிட் தான் நம்ம வந்து பிராக்டிக்கலா சொல்லணும்னாக்கா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்னு சொல்லுவோம். ஆனா அது வந்து இயற்கையிலேயே சுரக்கக்கூடிய ஒன்று. அது அக்னியினுடைய சொரூபமாக பரமாத்மாவுடைய நிலை என்று 13வது சாப்டர்ல நான் உங்களுக்கு எடுத்துரைத்தேன். அதேதான் இந்த இடத்துல வந்து மீண்டும் சொல்லப்படுகின்றது. உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து இல்லையா, பிரீத் இன் பிரீத் அவுட் மற்றும் இந்த வயிற்றுல அக்னியா இருக்கக்கூடிய பகவானுடைய அந்த பரமாத்மா சுரூபத்தாலதான் நாம உண்ணக்கூடிய இந்த உணவு வந்து செரிமானமாகின்றது. இல்லை என்றால் செரிமானம் ஆகாது. அவர் இந்த வயிற்றுக்குள்ள இருக்கார் அக்னி சொரூபத்துல. அதனால நம்மளுடைய உணவும் வந்து செரிக்க செய்கின்றார். எஸ், வாசிங்க மாதாஜி. சர்வஸ்ய சாகம் கிருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானமபோகனம் ச வேதைஷ்ச சர்வைரகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத விதேவ சாகம். எஸ், வேதைஷ சர்வைர் அகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித் ஏவசாக இல்லையா. அதாவது வேதங்களால் வந்து அறியப்பட வேண்டியவர் யார்? எல்லாம் வல்ல இறைவன். அவரிடமிருந்துதான் வேதங்கள் எல்லாம் படைக்கப்பட்டது. அவர்தான் படைத்தார். நான் எல்லோருடைய ஹிருதயத்திலுமே வீற்றிருக்கின்றேன்ட்டார். இதை விட நமக்கு வேற என்ன ப்ரூஃப் வேணும் இல்லையா? பரமாத்மாவாக எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே இருக்கின்றார். அந்த ஜீவனை இயக்கி கொண்டிருப்பவர் பரமாத்மா தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் மற்றும் மறதி எல்லாமே தோன்றுகின்றது இல்லையா, உண்டாக்கப்படுகின்றது. நமக்கு ஞாபக சக்தியும் பகவானால் தான் நாம அதாவது வந்து நமக்கு தெரிகின்றது. மேலும் மறதியும் வந்து அவரிலிருந்து தான் தோன்றியது என்பதையும் இந்த இடத்துல பகவான் மிக அற்புதமாக விளக்குகின்றார். எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவனும் நான் தான். உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்னு சொல்லிட்டார். வேதங்கள் எல்லாம் பகவான் தான் படைத்தார். பிரம்மருக்கு பகவான் தான் அந்த வேத ஞானத்தை வழங்கினார். என்ன, பிரம்மர் 1000 யுகங்கள் தவம் இருந்துதான் இரண்டாம் படைப்பு விசர்க்கத்தை எவ்வாறு செய்யணும்ன்றத வந்து பிரம்மர் அவருடைய ஹிருதயத்திலிருந்தே பகவான் அவருக்கு வந்து அந்த ஞானத்தை போதித்தார். சோ அவருடைய பக்தி, அதாவது அந்த தியானம் இல்லையா, பகவான் மீது இருந்த அவருடைய பக்தியை கண்டு மெச்சி அவருக்கு வந்து அந்த ஞானத்தை வந்து போதித்தார். சோ வேதாந்தத்தை தொகுத்தவரும் எல்லாம் வல்ல இறைவன் தான். அந்த வேதங்களை அறிபவரும் வந்து பகவான் தான். சோ வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் பகவான் தான். அதையும் நாம தெரிஞ்சுக்கணும். எஸ், 16 and 17 வாசிங்க மாதாஜி. द्वाविमौ पुरुषौ लोके क्षरश्चाक्षर एव च क्षर सर्वाणि भूतानि कूटस्थोऽक्षर उच्यते उत्तम पुरुषस्त्वन्य परमात्मेत्युदाहृतः यो लोकत्रयमाविश्य बिभर्त्य व्यय ईश्वरः. எஸ், அதாவது தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் அப்படின்னா நம்ம இந்த பிரபஞ்சத்திற்கு மீண்டும் வரக்கூடிய அந்த நிலையில் இருந்தால் நாம் எல்லாமே தவறி இந்த இடத்துல விழறோம்னு அர்த்தம். சோ அதே மாதிரி நம்ம இந்த பிரபஞ்சத்திற்கு வரக்கூடாத நிலையில் இருந்தால், அதாவது நம்ம விடுதலை அடைந்த தன்மையில் இருந்தால் நாம வந்து பகவானுடைய திருத்தலத்தை சேர்க்கின்றோம் இல்லையா. அதாவது விடுதலை அடைந்த ஆத்மாக்கள், முக்தி அடைந்த ஆத்மாக்கள் தான் தவறாதவர்கள். முக்தி பெறாமல் நாம கட்டுண்ட நிலையில் இருக்கக்கூடிய நாம் எல்லாருமே தவறக்கூடியவர்கள் தான். இந்த 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர் என்று பகவான் இந்த இடத்துல வந்து விளக்குகின்றார். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் எல்லாமே தவறி விழுந்தவர்கள் தான் இல்லையா. நாம் எல்லாம் இன்னும் முக்தி பெறவில்லை. முக்தி பெற்ற ஆத்மாக்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு திரும்பி வருவதும் கிடையாது இல்லையா. ஆன்மீக உலகத்தில் இருப்பவர்கள் இல்லையா, வைகுண்டம் கோலோகத்தில் இருப்பவர்கள் எல்லாமே தவறி விழாதவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். மேலும் இந்த இருவருக்கும் அப்பாற்பட்ட உத்தம புருஷராக பரமாத்மா இருக்கின்றார். அதாவது நம்ம ஹிருதயத்தில் இருக்கக்கூடியவர் இல்லையா. அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்கும் நுழைந்து அவற்றை காக்கின்றார். சோ நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகம், மேல உலகங்கள், நம்ம உலகம், நமக்கு கீழே இருக்கிற உலகம், அங்கேயும் வந்திருக்கிறார் இல்லையா. ஒன் ஆஃப் த லோகத்துல வாமனனும் இருக்கின்றார்.
சோ பலி மகாராஜ் கீழே தள்ளபோது கீழே இருக்கக்கூடிய உலகத்துக்கு தான் தள்ளப்பட்டார். அங்கே வாமனராகவும் பகவான் இருக்கின்றார். சோ எல்லா இடங்களிலுமே பகவான் இருக்கின்றார். பகவான் இல்லாத இடமே கிடையாது. சோ நம்ம வந்து அழிவற்ற இறைவனாக அவர் 3 உலகங்களிலுமே நுழைந்து, சோ அதாவது பரமாத்மாவாக ஷிரோத கஷாய் விஷ்ணு வந்து 3 உலகங்களிலுமே நுழைந்து அங்கே அவற்றை காக்கின்றார். ரட்சணை என்பது அவர் ஒருத்தர் தான் செய்ய முடியும் இல்லையா? சோ ஒரு வீடு கட்டுறோம்னா எஸ், அது ஒரு வருஷம் 2 வருஷத்துல வீடு கட்டிடுவோம் இல்லையா? அதே மாதிரி ஒரு வீட்டை இடிக்கணும்னா கூட நம்ம ஒரு வாரம் 10 நாள்ல இடிச்சு தள்ளி விட்டுருவோம். அதாவது படைத்தல் அழித்தல் ரொம்ப சுலபம். ஆனா இடைப்பட்ட காலத்துல நம்ம அதாவது மெயின்டைன் பண்றோம் பாருங்க ஒரு வஸ்துக்களையும் இல்லையா? சோ இங்க ரிப்பேர் அங்க ரிப்பேர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி ட்ரைனேஜ், அப்புறம் வந்து எலக்ட்ரிக், பிளம்பிங் இப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய செயல்கள் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டே போறோம். மெயின்டைன் பண்ணலன்னா வீடு வந்து நல்ல பொசிஷன்ல இருக்காது. அந்த மாதிரி ரட்சணை செய்வது என்பது மிக மிக கடினமான காரியம். சோ ரட்சிக்க கூடியவர் வந்து நம்ம எம்பெருமான் தான் இல்லையா? படைத்தல் பிரம்மா 2ஆம் படைப்பு அவர் செய்தாலும், அதே மாதிரி அழிவு என்பதை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டாலும், நம்ம அதாவது மகாவிஷ்ணு சொரூபமா இருக்கக்கூடிய ஷீரோத கஷாய் விஷ்ணு நம்ம எல்லாருடைய ஹிருதயங்கள் இருந்து கொண்டு நம்மளை ரட்சித்து கொண்டே இருக்கின்றார். எஸ், வாசிங்க மாதாஜி 18வது ஸ்லோகம். யஸ்மாச்சரமதீதோஹம் அக்ஷராதபி சோத்தமஹ அதோஸ்மி லோகே வேதே ச பிரதித புருஷோத்தமஹ. எஸ், தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும், அதாவது தெய்வாம்சம் பொருந்தியவராக பகவான் எல்லாம் வல்ல இறைவன் இருப்பதாலும், நானே உத்தமமானவன் என்பதாலும் உலகங்களிலும் உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். சோ புருஷர்களிலே உத்தமமானவராக பகவானை வந்து வேதங்களிலும் சரி இந்த உலகத்திலும் சரி நம்ம வந்து பக்தர்கள் எல்லாமே பகவானை வந்து புருஷோத்தமராக வந்து கொண்டாடுகின்றனர். எஸ், இது வந்து பார்க்கடலில் இருக்கக்கூடிய ஷிரோத கஷாய் விஷ்ணு இல்லையா? அதாவது நம்ம எல்லாருமே தேவர்கள் எல்லாம் பகவானை வந்து தொழக்கூடிய இந்த சீன் தான், இந்த சிச்சுவேஷன். சோ பூமி பாரத்தை வந்து குறைக்கணும்னு பூதாயி வந்து பிரம்மரிடத்தில் வந்து முறையிடும் பொழுது பிரம்மரும் வந்து பகவானிடத்தில் சேர்ந்து பிரார்த்திக்கிறது. சோ அந்த ஒரு சீன் தான் இந்த பிக்சர் ஆக்சுவலி. எஸ், 19th ஸ்லோகம் பாசிங் மாதாஜி. யோ மாமேவ சம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வ வித்பஜதி மாம் சர்வபாவேன பாரதக. எஸ், யார் ஒருவர் வந்து பகவானை வந்து பரம புருஷராக அதாவது முதன்மை கடவுளாக ஐயமின்றி உணரணும். அதாவது வெறுமனே இந்த எழுத்துக்களை படிச்சுட்டு நம்ம ஏற்றுக்கொள்ளணும்ன்ற பக்குவம் கிடையாது. நம்ம அதை உணரக்கூடிய நிலைக்கு நம்ம வரணும். ஆனா எடுத்த உடனே வராது. நம்ம வந்து பக்தியை நம்ம வந்து அதாவது பிராக்டிஸ் பண்ண இல்லையா? அன்றாடம் நாம பயிற்சி செய்ய செய்ய அவரை உணரக்கூடிய பாக்கியத்தை நாம பெறுகின்றோம். சோ அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆகின்றான் இல்லையா? அதாவது ஐயமின்றி உள்ளதை உள்ளபடி அவனால புரிந்து கொள்ள முடியும் பிராக்டிக்கலா. சோ எனவே அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். இந்த பக்தி தொண்டில் நாம் இருந்தால் மட்டும்தான் இத மேல இருக்கக்கூடிய இந்த வரியே நம்மளால புரிந்து கொள்ள முடியும். இந்த பக்தி தொண்டில் இல்லை என்றால் இது வெறும் எழுத்துக்களாக மட்டும்தான் நமக்கு வந்து தோன்றும். சோ இதுல நமக்கு என்ன வேண்டும்? நம்பிக்கை வேண்டும். பகவான் இவ்வளவு விஷயங்களை நமக்கு சொல்லிண்டே வரார் இல்லையா? சோ அவரை விட ஒரு உண்மையானவர் இந்த பிரபஞ்சத்தில் யாரும் கிடையாது. நம்மளையெல்லாம் படைத்தவர் அவர்தான். சோ அவரிடத்திலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகளை நாம அவ்வாறே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம பெற வேண்டும். அதற்கு பக்தி சாதன பக்தியிலிருந்து நாம வந்து செயல்பட வேண்டும். எஸ், 20th ஸ்லோகம் பாஸ். இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதமுக்தம் மயானக ஏதத் புத்வா புத்திமான் ஸ்யாத் கிருதகிருத்யஸ்ச பாரத. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே புருஷோத்தம யோகோ நாம பஞ்சதசோத்யாய. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேத சாஸ்திரங்களில் மிக மிக ரகசியமான பகுதி இதுவேன்னு சொல்லிட்டார் பகவான். இப்போது என்னால் அது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாகின்றான். அவனது முயற்சிகள் வந்து பக்குவமாக அடையும். அழகாக வார்த்தைகள் இது.
அவனுடைய செயல்களில் அவன் பக்குவத்தை பயில்வான் இல்லையா? சோ நாம இந்த உண்மையை நாம உணரக்கூடிய நிலை ஏற்பட்டால் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்தில் உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய பக்குவ நிலைக்கு வந்திருப்போம். பகவானை உயர்ந்த ஆளுமை என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வந்திருக்கும். மேலும் அவன் அறிஞனாகின்றான். அப்படிப்பட்டவன் இறுதியில் பகவானுடைய திருநாட்டை சேருகின்றான். இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய நிறைவு. வாஞ்ச கல்பதாருபியஸ்ச கிருப சிந்துப்யேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஹே ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ நாம உங்களுக்கு ஏதாவது